हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी, नमस्कार। हरे प्रणाम பிரேயர் हरे சொல்றாங்க. कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண பிரேயர் சொல்றாங்க. டோன்ட் டிஸ்டர்ப் ஹர். हरे कृष्णा எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. லைவ் हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी। ஹரே கிருஷ்ணா. லைவ் हरे போது कृष्ण நான் பேசினேன்னா மறுபடியும் எக்கோ வரும், அதனால தான் நான் பேச மாட்டேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி ராதா जय राधा माधवा कुंज बिहारी। ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி जय राधा माधवा कुंज बिहारी। जय गोपी जनवल्लभा गिरिवरधारी ஜெய கோபி ஜன வல்லபா गिरिवरधारी। जय गोपी जनवल्लभा गिरिवरधारी ஜெய கோபி ஜன வல்லபா गिरिवरधारी। यशोदनन्दन व्रजजन रञ्जन யசோதனந்தன பிரஜன ரஞ்சன यशोदनन्दन व्रजजन रञ्जन யசோதனந்தன பிரஜன ரஞ்சன यमुनधीरावनचारी யமுனதீராவனச்சாரி यमुनधीरावनचारी யமுனதீராவனச்சாரி जय राधमाधव कुञ्ज बिहारी ஜெய ராத மாதவ कुंज बिहारी। जय राधमाधव कुञ्ज बिहारी ஜெய ராத माधवा कुंज बिहारी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा எல்லாருக்கும்
Hare Krishna Mataji, Pranam Mataji. Pranams to Hare everyone. Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. Hare Om Krishna Mataji. Hare Krishna Mataji. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Bhagavate Vasudevaya. Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskrityam Narayanam Namaskrityam. Namaskrityam Naram Chaiva Narottamam Naram Chaiva Narottamam. Narottamam Devim Saraswatim Vyasam Devim Saraswati Saraswati Vyasam Vyasam. Tato Jayam Udirayet Tato Jayam Jayam Udiraye. Nashtaprayeshu Abhadreshu Nashtaprayesu Nashtaprayesu abhatreshu. Nityam Bhagavata Sevayam Nityam Bhagavatam Sevayam Bhavatya Uttama Sloke Bhagavat Uttamam Uttama Sloke Bhaktir Bhavate Naistike. Bhakte Bhavate Naistiti. नाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोपकुमाराय गोविंदाय नमो नमः कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंद गोपकुमाराय गोविंदाय नमो नमः कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय नंद गोपकुमाराय गोविंदाय नमो नमः मूगं करोति वाचालं भंगुं लंगायते गिरिं यत् कृपातम् अहं वन्दे परमानंद माधवं श्री कृष्ण चैतन्य ईश्वरम. ஓகே, ஸோ நாம் இன்னைக்கு எத்தனாவது ஸ்லோகம் படிக்கணும்? 16 நான் சொல்லணும் இல்லையா? 16 சொல்லிட்டேன். சொல்லிட்டீங்க மதன்ஜி, சுக்ல எல்லாம் சொல்லிட்டீங்க. 17 படிக்கணும் படிக்கணும் இல்லையா? ஓகே. ஆமா மதன் 365. நாஹம் விஷங்கே சுராராஜ வஜ்ரான் நத்ரயக்ஷ சுலான் நம யமஷ்ய தண்டாத் நாக்னி அர்க்க சோமா நில வித்த பாஸ்திராஷ சங்கே பிருஷம் பிரம்ம குலமனாத். எஸ், பிரேம மாதாஜி வாசி. பிரேம மாதாஜி இல்லைங்களா? இல்ல மாதாஜி, அவங்க போன கிளாஸ்க்கு எல்லாமே வரல, இந்த 2 கிளாஸ்க்கும். சரி, ஓகே, நீங்க வாசிங்க. நீங்க புஷ்ப மாதாஜி வாசிங்க. அதுக்கு அடுத்து ஸ்லோகா 17. நாகம் விசங்கேஸ்வர ராஜவஜ்ரான் நத்ரேக்ஷ சூலான் யமஸ்ய தண்டாத் நாக்னி அர்க சோமானில வித்த பாஸ்திராத் சங்கே பிருசம் பிரம்ம குலாமனாத். நான் இல்லை, அகம் நான், விசங்கே அஞ்சுவது, சுரராஜ வஜ்ராத் தேவேந்திரனின் வஜ்ராயுதம், நான் இல்லை, திரேக்ஷ சூலாத் சிவபெருமானின் கூர்மையான திரிசூலம், நான் இல்லை, யமஸ்ய மரணத்தின் அதிபதி யமராஜன், தண்டாத் தண்டனைக்கு, நான் இல்லை, அக்னி அர்க்க சுட்டரிக்கும் சூரிய ஒளி, சோம சந்திரன், அனில காற்று, வித்தப செல்வந்தனின் தலைவன், குபேரன் தேவர்களின் பொகிஷதார், அஸ்திராத் ஆயுதங்களிலிருந்து, சங்கே நான் அஞ்சுவது, பிருசம் மிகவும், பிரம்மகுல அந்தணர்களின் கூட்டம், அவமானாத் குற்றம் செய்வதில் இருந்து. மொழிபெயர்ப்பு. ஆல் குளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. போற்றுதற்குரிய ஐயனே, இந்திரனின் வஜ்ராயுதத்திற்கோ அல்லது பாம்பு போல் வளைந்த கூர்மையான முனைகளை உடைய சிவபெருமானின் சூலாயுதத்திற்கோ நான் அஞ்சுவதில்லை. அதுபோல் மரண தேவனான யமராஜனின் தண்டனைக்கோ தீ, காற்று, சூரியன், சந்திரன் மற்றும் குபேரனின் ஆயுதங்களுக்கோ கூட நான் அஞ்சுவதில்லை. ஆனால் ஒரு அந்தணனுக்கு குற்றம் செய்வதற்கே நான் மிகவும் அஞ்சுகிறேன். பொருளுரை. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ரூப கோஸ்வாமிக்கு பிரயாகையில் உள்ள தசாஸ்வமேகாட் என்னும் இடத்தில் உபதேசிக்கும் பொழுது
ஓர் வைணவனை அவமதிப்பது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை மிக தெளிவாக எடுத்துரைத்தார். அவர் வைஷ்ணவ அபராதத்தினை ஹாத்தி மாதா மதம் கொண்ட யானைக்கு ஒப்பிடுகிறார். மதம் கொண்ட யானை தோட்டத்தினுள் நுழைந்தால் மரம், செடி, கொடிகள், கனிகள் எல்லாவற்றையும் அழித்துவிடும். அதுபோல் வைணவனுக்கு குற்றம் புரிபவன் தமது ஆன்மீக செயல்கள் அனைத்தையும் அழித்துக் கொள்கிறான். அந்த நேரத்து குற்றமழித்தால் மிகவும் ஆபத்தானதாகும். இதனை மகாராஜா ரகுகணன் நன்கு அறிந்திருந்தார். அதனால் அவர் நேர்மையாக தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். ஆபத்து வாய்ந்தவைகளாக வஜ்ராயுதம், தீ, யமராஜனின் தண்டனை, சிவபெருமானின் திருசூலம் போன்றவற்றை கூறலாம். ஆனால் மானுட பரதரை போன்ற அந்தணர்களுக்கு இழைக்கப்படும் குற்றம் இவை எல்லாவற்றையும் விட பயங்கர தண்டனை என்பதாகும். அதனால்தான் மகாராஜா ரகுகண மன்னர் தனது பல்லக்கில் இருந்து இறங்கி அந்தண பரதரின் மன்னிப்பு வேண்டி அவரது தாமரை திருவடிகளில் விழுந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நல்ல மன்னர் மாதாஜி. நீங்களும் நல்லா இறக்கத்தோட, அதாவது பத்மா மாதாஜியோடைய ரிசைட்டேஷன் வந்து இழுக்கும். அதாவது அவங்க அந்த சொற்களுக்கு வந்து அழுத்தம் திருத்தமா வந்து அழகா எதுகை மூனைன்ற மாதிரி, எதுகை மூனையை விட அந்த ஏற்றத்தாழ்வுகளோட வந்து கரெக்டா வாசிப்பாங்க, இன்சிஸ்டண்டா பண்ணிட்டு இல்லையா. தேங்க்யூ மாதாஜி. புஷ்பா மாதாஜி. தத்ருஹி அசங்கோ ஜடவன் நிகூட விஞ்ஞான வீர்யோ விசரசி அபாரஹ வாசாம்சி யோக கிருதானி கிருதிதானி சாதோ நனஹ சமந்தே மனசாபிபேத்தும். எஸ் வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத்ப்ரோகி அச ஜடவன்னி கூட விஞ்ஞான வீர்யோ விசரசி அபாரக வசாம்சி யோக கிருதிதானி சாதோ நனச்சமந்தே மனசாபிபேத்தும். தத் ஆகைதால் புரோகி அருள் கூர்ந்து உரைப்பீராக. அசங்க பௌதீக உலகோடு தொடர்பில்லாதவர், ஜடவத் செவிட்டு ஊபை போன்று காட்சியளித்தவர், நிகூட வைத்துக் கொண்டு விஞ்ஞான வீரிய ஆன்மீக அறிவியலில் முழு ஞானம் பெற்று அதனால் மிகுந்த சக்தி உடையவர், விசரசி நீர் அலைவது அப்பார அளவற்ற ஆன்மீக புகழ் நிறைந்தவர், வசாம்சி உம்மால் உரைக்கப்பட்ட வார்த்தைகள், யோக கிருதிதானி யோக சித்தியின் முழு அர்த்தம் நிறைந்தது, சாதோ ஓ மாமுனிவரே, ந இல்லை, ஹரே கிருஷ்ண, ந எமது சமந்தே இயல்பவர்கள், மனசா அபி மனதினால் கூட, பேத்தம் ஆராய்ந்து தெரிந்து கொள்வது. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். வணங்குதற்குரிய ஐயரே, உமது மிகச்சிறந்த ஆன்மீக ஞானத்தின் பாதிப்பானது மறைத்து வைக்கப்பட்டிருப்பது போல் தோன்றுகிறது. உண்மையில் நீர் உலக தொடர்புகள் அனைத்தையும் தொலைத்துவிட்டு இறை சிந்தனையிலேயே ஆழ்ந்திருக்கின்றீர். இதனை தொடர்ந்து ஆன்மீக ஞானத்தில் நீர் அளவற்று வளர்ந்திருக்கின்றீர். அப்படி இருக்க ஏன் ஒரு ஜடத்தை போல் அடைந்து இருக்கின்றீர் என்பதை எனக்கு அருள் கூர்ந்து உரைப்பீராக. ஓ மாமுனிவரே, யோக சித்திகள் அங்கீகரிக்கும் வார்த்தைகளையே நீர் பேசியிருக்கின்றீர். ஆயினும் நீர் கூறியவற்றை அறிந்து கொள்வது எமக்கு சாத்தியமல்ல. அதனால் அருள் கூர்ந்து அவற்றை விளக்குவீராக. பொருளுரை. பரதரை போன்ற மகான்கள் சாதாரண வார்த்தைகளை பேசுவது இல்லை. அவர்கள் என்ன கூறினாலும் அது மகா யோகிகள் மற்றும் ஆன்மீக வாழ்வில் உயர்ந்தோர்களினால் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கும். இதுதான் மகான்களுக்கும் பாமர மனிதர்களுக்கும் இடையே இருக்கும் வேறுபாடாகும். பரதர் போன்ற ஆன்மீக வளர்ச்சி பெற்றோரின் வார்த்தைகளை புரிந்து கொள்வதற்கு அவற்றை கேட்பவனும் வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். பகவத்கீதை அர்ஜுனனிடம்தான் உரைக்கப்பட்டதை ஒழிய பிறரிடம் அல்ல. பகவான் கிருஷ்ணர் ஆன்மீக ஞானத்தினை எடுத்துரைக்க அர்ஜுனனையே தேர்ந்தெடுத்தார். ஏனென்றால் அர்ஜுனன் சிறந்த பக்தன் என்பதோடு
அவரது நம்பிக்கைக்குரிய உயர் நண்பனும் ஆவான். அதுபோல் மகான்களும் வளர்ச்சி பெற்றவர்களிடம் பேசுவார்களே ஒழிய சூத்திரர், வைசியர், பெண்டீர் மற்றும் மதி குறைந்தோரிடம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி மதி குறைந்தோரிடம் பேசுவது இல்லை. சில சமயம் உயர்ந்த தத்துவ உபதேசத்தினை சாதாரண மக்களுக்கு அளிப்பது ஆபத்தாகிவிடும். ஆனால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவோ கலியுகத்தில் வீழ்ந்துவிட்ட ஆத்மாக்களின் நன்மைக்காகவும் நாம் ஓதுவதற்காகவும் ஹரே கிருஷ்ணா மந்திரம் என்னும் அருமையான கருவியினை அளித்திருக்கின்றார். அவர்கள் சூத்திரர்களாயினும் மிகவும் தாழ்ந்தவர்களாயினும் பொதுமக்கள் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஓதுவதை பொதுமக்கள் நன்மைக்காக மேற்கொண்டிருக்கின்றது. மக்கள் படிப்படியாக தூய்மை அடையும் பொழுது பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தின் பாடங்கள் அவர்களுக்கு உபதேசிக்கப்படுகின்றன. லோகாயுத உலகியல் கொண்ட பெண்டிர், சூத்திரர், ரிதபந்து போன்றோர் ஆன்மீக முன்னேற்றத்தின் வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியாதவர்களாவார். ஆயினும் ஒருவன் ஓர் சிறந்த வைஷ்ணவரை சரண் புக வேண்டும். அவர் பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவத நூல்களின் உயர்ந்த கருத்துக்களை எடுத்துரைத்து சூத்திரங்களையும் ஒளிபெற செய்யும் கலையில் தேர்ந்தவர் ஆவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க. அஹம் யோகேஸ்வரம் ஆத்ம தத்வ வேதாம் முனீனாம் பரமம் குரும் வை பிருஷ்டும் பிரவருத்த கிம் இஹாரணம் தத் சாக்ஷாத்ஹரிம் ஞான கலாவதீர்ணம். எஸ் வாசி. லலிதா கண்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாசி. படிக்கிறேன். அகம் ச யோகேஸ்வரமாத்ம தத்வ விதாம் முனீனாம் பரமம் குரும் வை பிரஷ்டும் பிரவருத்த கிமிகாரணம் தத் சாக்ஷாத் வீரம் ஞான கலாவதீர்ணம். அகம் நான், ச மேலும், யோக ஈஸ்வரம் யோக சித்திகள் தலைவர், ஆத்ம தத்துவ விதாம் ஆன்மீக விஞ்ஞானத்தை நன்கு அறிந்த அறிஞர்களின், முனீனாம் இம் மா முனிவர்களின், பரமம் சிறந்த, குரும் குரு, வை உண்மையில், பிரஷ்டும் வினவுவதற்கு, பிரவிருத்த ஈடுபடுதல், கிம் என்ன, இக இவ்வுலகில், அரணம் மிக பாதுகாப்பான அடைக்கலம், தத் அது, சாக்ஷாத் ஹரிம் நேரடியாக முழுமுதற் கடவுளை, ஞான கவா அவதீரணம் அவரது முழு ஞானத்தின் அம்ச அவதாரமான கபிலதேவராக பிறந்திருக்கின்றனர். மொழிபெயர்ப்பு. யோக சித்திகளின் தலைவராக நான் உம்மையே கருதுகிறேன். ஆன்மீக அறிவியலை நீர் நன்றாக அறிந்திருக்கின்றீர். கற்றறிந்த முனிவர்களுள் நீரே மிகச் சிறந்தவர். மனித சமுதாயம் அனைத்தின் நன்மைக்காகவும் நீவிர் பிறந்து ஆன்மீக ஞானத்தை அருள்வதற்காகவே நீர் வந்திருக்கின்றீர். நீரே கடவுளின் அவதாரமும் ஞானத்தின் அம்சமுமான கபிலதேவரின் நேரடியான தூதரும் ஆவீர். ஆகையினால் நான் கேட்கின்றேன், ஓ ஆன்மீக குருவே, இவ்வுலகில் மிகவும் பாதுகாப்பான அடைக்கலம் எது? பொருளுரை. கிருஷ்ணர் பகவத்கீதையில் பின்வருமாறு உறுதி செய்கின்றார். யோகினாம் அபி சர்வேஷாம் மத்கதேனாந்தராத்மனா ஸ்ரத்தாவான் பஜதே யோ மாம் சமே யுக்த தமோ மதஹ. ஒரு நிமிஷம். என்னில் நிலைந்து மெய்யறிவு தொண்டோடு என்னை தொடர்ந்து வணங்கும் யோகியர் பலருள் அவன் ஒருவனே யோகத்தில் என்னுடன் இணைகிறான். அவனே அனைவரினும் நனி சிறந்தவன் ஆவான். மானுட பரதர் ஒரு சிறந்த யோகி ஆவார். முன்பு அவர் மாமன்னர் பரதரே ஆவார். இப்போது அவர் கற்றறிந்த முனிவர்கள் மற்றும் யோக சித்திகளின் தலைவர்களுள் மிகச் சிறந்த மகானும் அவரே ஆவார். ஒரு சாதாரண மாணவராக இருந்த போதிலும் முழுமுதற் கடவுளான கபிலதேவர் அளித்த அனைத்து ஞானங்களும்
உடையவராக பரதர் விளங்கினார். ஆகையினால் அவரை முழுமுதற் கடவுள் என்றே நாம் கருதலாம். தனது ஆன்மீக குருவிற்கான பக்திகளில் ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி உறுதி செய்கிறார். சாக்ஷாத் தரித்வேன சமஸ்த சாஸ்திரைஹி என்று மானுட பரதரை பேன்ற மகான்கள் முழுமுதற் கடவுளை போன்றவர்கள் ஆவார். ஏனெனில் பிறருக்கு உபதேசிப்பதன் மூலம் அவர்கள் முற்றிலும் பகவானின் பிரதிநிதிகளாக இருக்கின்றனர். பரதர் இங்கே முழுமுதற் கடவுளின் நேரடி பிரதிநிதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார். எப்படியெனில் பரமபுருஷ பகவானின் சார்பில் அவர் ஞானத்தினை அருளிக் கொண்டிருந்தார். ஆகையினாலேயே ரகுகண மன்னர் ஆத்மத்துவம் என்னும் ஆன்மீக விஞ்ஞானத்தினை பற்றி அவரிடமிருந்து அறிந்து கொள்வதே சிறந்ததென்று முடிவு செய்தார். தத் விஞ்ஞானார்த்தம் சகுரும் ஏகாபி கட்சேத். இவ்வேத உபதேசமும் இங்கே உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. ஆன்மீக விஞ்ஞானத்தினை பிரம்ம ஜிக்யாசா அறிந்து கொள்வதில் ஒருவனுக்கு விருப்பம் இருந்தால் அவன் மானுட பரதரை போன்ற குருவை அடைய வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சேத்லட்சுமி மாதாஜி, லாஸ்ட் ஸ்லோகம் இன்னைக்கு படிங்க. சவை பவாம் லோக நிரீக்ஷானார்த்தம் அவ்யக்தலிங்கோ விசரதி அபிஸ்வை யோகேஸ்வராணாம் கதிமந்த புத்திஹி கதம் விசஷதத் கிரஹானுபந்தஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சசைவை வாம்லு லோக நிரீக்ஷணார்த்தம் அவ்யக்தலிங்கோ விரச்சதி அபிஸ்வி யோகேஸ்வராணாம் கதிம் அந்த புத்திஹி கதம் விசஷத கிரகானுபந்தஹ. முழுமுதற் கடவுள் அல்லது அவரது அவதாரமான கபில தேவர் வை உண்மையில் பவான் நீவீர் லோக நிரீக்ஷண அர்த்தம் இவ்வுலகில் உள்ள மக்களின் தன்மைகளை காப்பதற்காக அவ்யக்த லிங்க உமது உண்மை அடையாளத்தை காட்டாது விசரதி இவ்வுலகில் பயணித்துக் கொண்டிருக்கிறீர். அபிஸ்வித் இவ்வாறோ யோக ஈஸ்வரராம் சிறந்த யோகிகள் அனைவரின் கதிம் தன்மைகள் அல்லது உண்மை நடத்தைகள் அந்த புத்தி மாயைக்கு ஆளாகி ஆன்மீக ஞான குருடர்கள் ஆனவர்கள் கதம் எவ்வாறு விசகித அறியலாம் கிரக அனுபந்த உலகத்து இல்வாழ்க்கையில் பற்று உடையவனாக நான் இருக்கிறேன். மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுளின் அவதாரமான கபிலதேவரின் நேரடி பிரதிநிதியாக நீர் இருப்பது உண்மை இல்லையா? மக்களில் உண்மையற்ற மனிதர் யார் என்பதை யோசிப்பதற்காகவே நீர் உம்மை ஒரு செவிட்டு ஊமை போல் ஆகிக் கொண்டுள்ளீர். இவ்வழியில் நீர் உலகில் திரியவில்லையா? நான் இல்லற வாழ்வு மற்ற உலக செயல்களில் மிகுந்த பற்றோடும் ஆன்மீக ஞானத்தில் குருடனாகவும் இருக்கின்றேன். இப்போது ஒளி பெற வேண்டும் என்பதற்காக நான் உமது முன்னே நிற்கின்றேன். ஆன்மீக வாழ்வில் நான் எவ்வாறு வளர்ச்சி பெற முடியும்? பொருளுரை. ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். மகாராஜா ரகுகணன் ஓர் அரசனின் பாத்திரத்தில் நடித்த போதிலும் அவன் மன்னனும் அல்ல, ஜடபரதர் செவியிட்டு ஊமையும் அல்ல என்று அவரால் மன்னன் அறிவிக்கப்படுகிறான். இது போன்ற பதவிகள் எல்லாம் ஆத்மாவை மூடியிருப்பவை ஆகும். கீதை 2.13 தேகினோஸ்மின் யதா தேகே என்று கூறுகிறது. உடல் என்னும் உரையினுள் ஒவ்வொருவனும் வைக்கப்படுகின்றான். ஆத்மாவுடன் உடலுக்கு அடையாளம் எதுவும் இல்லை. எனவே உடலின் செயல்கள் அனைத்தும் மாயையே ஆகும். பரதர் போன்ற சாதுக்களுடன் கொண்ட தொடர்பினால் மன்னர் ரகுணன் ராஜா என்னும் தோரணையில் தான் செய்யும் செயல்கள் அனைத்தும் மாயையே ஆகும் என்பதை உணர்ந்து கொண்டார். ஆகையினால் அவர் மானுட பரதரிடம் இருந்து ஞானத்தினை பெறுவதற்கு சம்மதித்தார். இதுவே அவரது நிறைவு நிலையின் ஆரம்பமாகும். தத் விஞ்ஞாத்தம் சகுரும் ஏவாபிகச்சேத். வாழ்வின் மதிப்பு என்னும் ஆன்மீக விஞ்ஞானத்தினை அறிந்து கொள்வதில் மகாராஜா ரகுகணனை போல் ஆர்வமுடையவர்கள் பரதரை போன்ற மகான்களை அணுகுதல் வேண்டும்.
தஸ்மாத் குரும் பிரபத்தியதே ஜிக்ஞாசு ஸ்ரேயம் உத்தமம். பாகவதம் 11.3.21. முழுமுதற் கடவுளின் பிரதிநிதியான பரதரை போன்ற ஓர் குருவை மனித வாழ்வின் குறிக்கோளை பற்றி அறிந்து கொள்வதற்காக ஒருவன் அணுக வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மह्यं ததாதி ஸ்வாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதகாந்த நமஸ்துதே. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சகல்பதாரூப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இவ்வாறாக நம்ம இப்போ மன்னர் ரகுகணன் என்ன பண்றார், அதாவது பேசியவர் ஒரு சாதாரண நபர் கிடையாது, அதுவும் ஒரு குலத்தால் உயர்ந்தவரும் அவ்வாறே ஒரு வைஷ்ணவராக வாழ்ந்து கொண்டிருப்பவருடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு ஷாக்கிங்கான அதாவது அதிர்ச்சியான ஒரு உண்மை அவருக்கு தெரிய வருது. அதனால என்ன பண்றாரு, அவர் பல்லக்கை நிறுத்திவிட்டு அவர் அவருடைய பாதங்கள் பணிகின்றார். அப்படிங்கிறது தான் நம்ம நேத்தோடு முடிச்சோம் இல்லையா. நாகம் திசங்கேஸ்வர ராஜ வஜ்ரான் நத்ரயக்ஷூலான் நயமஷ்ய தண்டாத் நாக்னி அர்த்த சோமா நிலவித்த பாஷ்ரதாஷ் சங்கே பிருஷம் பிரம்ம குலமனாத். அதாவது ஒரு ஆத்தன்டிக்கா இருக்கக்கூடிய ஒரு பிராமணன், ஒரு வைஷ்ணவருடைய அவருக்கு நாம் இழைக்கப்பட குற்றத்திற்கு எந்த இடத்துலையுமே நமக்கு விடுதலை கிடையாது. அதாவது இங்க ரகுகணன் எல்லார்கிட்டையுமே தண்டனை வாங்கறது கூட எனக்கு, அதாவது சிவபெருமானுடைய சூலத்தால் தான் தண்டிக்கப்பட்டாலும் அதையுமே அவரால் தாங்கிக் கொள்ள முடியும் இல்லையா. மேலும் இந்திரனுடைய வஜ்ராயுதத்தால தனக்கு தண்டனை கிடைத்தாலும் அதையும் நான் ஏற்றுக்கொள்வேன் இல்லையா. எதுக்குமே நான் பயந்ததே கிடையாது. ஓகே, சிவபெருமானுடைய திருசூலத்துக்கும் பயந்தது கிடையாது, இந்திரனுடைய வஜ்ராயுதத்திற்கும் பயந்தது கிடையாது, யமதர்மராஜனுடைய தண்டனைக்கு கூட நான் பயந்தது கிடையாது. ஆனால் ஒரு வைஷ்ணவருக்கு இழைக்கப்படக்கூடிய அபராதங்கள் என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. நானே அதை இழைத்தேன் என்றால் அதை காட்டிலுமே மிகப்பெரிய பிழை எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதுமே ரொம்ப அழகா உணர்ந்திருக்கிறார். ஸோ இதுல இருந்து நமக்கு ஒண்ணு தெரியறது, நாம் எல்லாரும் கிரேட் வைஷ்ணவாக இல்லாம இருக்கலாம், ஆனால் அட்லீஸ்ட் சாண்டிங் பண்றோம் இல்லையா. சில இது சிறு சிறு சேவைகள்ல கூட நம்ம கலந்துக்கிறோம் இல்லையா. அப்படி இருக்கும் பட்சத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் நாம அபராதங்களை உருவாக்கி கொள்ளக்கூடாது. இதுதான் லெசன்ஸ் லேர்ன்ட். ஓகே, டக்குன்னு நம்ம பேசிடுறோம், டக்குன்னு யோசிக்கிறதே கிடையாது இல்லையா. கோபம் அந்த அளவுக்கு நமக்கு இருக்கிறது. ஸோ அடுத்தவங்களை நாம அவங்க தவறே இழைத்திருந்தாலும் அவங்கள துன்பப்படுத்துற அளவுக்கு மனசு வலி ஏற்படக்கூடிய அளவுக்கு நம்ம கோச்சிக்க கூடாது. ஓகே, அதை அமைதியான முறையில் எடுத்துரைச்சால் ஏற்றுக்கொள்ள பக்குவம் இருந்தா எடுத்துரைங்க, இல்லைன்னா பகவானை சேவிச்சுட்டு we have to leave that place. நாம அவங்கள பத்தி தவறாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. ஏன்னா இதை பயிற்சி செய்யறது ரொம்ப கஷ்டம். காலம் போக போக தான் அந்த பக்குவமே வரும். இந்த பயிற்சி செய்யணும்னு நினைப்போம், ஆனா எங்கேயோ ஒரு 5% 10% நமக்கு அந்த அக்செப்டன்ஸ் இல்லாத ஒரு மனபாவம் நம்மகிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அது எல்லாமே இன்னும் பியூரிஃபிகேஷன் கம்ப்ளீட் ஆனாதான் அந்த மாதிரி ஒரு அக்செப்டன்ஸே வரும். எது வரைக்கும் நாம கலங்கப்பட்டுட்டே இருக்கோமோ அது வரைக்கும் நாம இந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே சகித்து கொள்வதற்கு நமக்கு கண்டிப்பாக முடியாது இல்லையா. அதனால ஒரு வைணவனுக்கு நாம என்றைக்குமே குற்றம் இழைத்தலாகாது. யாரையுமே பழிச்சு பேசக்கூடாது. அவன் வைணவனா இருக்கட்டும், அதாவது நான் டிவோட்டி கூட இருக்கட்டும், யாரையுமே நம்ம பழித்து பேசக்கூடாது. அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஆனால் அதை ப்ராக்டிஸ் பண்றது ரொம்ப கஷ்டம், ரொம்ப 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 கஷ்டம்.
ஓகே. ஸோ ஒன் ஆஃப் த சுச்சுவேஷன்ஸ் ஐ திங்க் ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு வாட்டி வந்து யாரையும் நான் வர்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டேன் இல்லையா? அந்த வார்த்தை வந்து எனக்கு இன்றைய வரைக்கும் கூட என் மனசுல வந்து உண்மையிலேயே அந்த நபர் மோசமானவர் தான். ஆனா அதை நாம ஏன் சொல்லணும் அப்படிங்கிற அந்த உந்துதல் வந்து அது தவறல்லவா? ஏன்னா அது நம்ம பிராக்டிஸ். இங்கிலீஷ்ல வந்து சில வார்த்தைகள் வந்து அவ்வளோ ஹிட் ஆகாது. ஆனா அதே நம்மளுடைய தாய் மாத்ரு பாஷையில சொல்லும்பொழுது அதனுடைய வீரியம் வந்து அதிகரித்திருக்கும். அதனால வந்து இங்கிலீஷ்ல வந்து சிலது எல்லாமே ஸ்கோல்டிங்ஸ் எல்லாம் ஸ்கோல்டிங்காவே இருக்காது இல்லையா? ஸோ அதாவது டாங்கி வெங்கின்னா கூட நமக்கு வந்து பஃபலோன்னு சொன்னா கூட நமக்கு கோவமே வராது இல்லையா? ஆனா அதே வந்து நம்முடைய தாய் பாஷையிலோ இல்லை வந்து ஒரு ரீஜனல் லாங்குவேஜ்ல பேசும்பொழுது நம்மளை ஏன் அந்த மாதிரி சொன்னாங்க இல்லையா? குரங்கு, அதுக்கப்புறம் பன்றி, அதுக்கப்புறம் ஏன் எரும மாடு, இப்படி எல்லாம் நம்மளை வந்து சொல்றாங்களே அப்படின்னு நமக்கு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு வேதனை வலியும் கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? அதனுடைய தாக்கம் வேறு. நீங்க இங்கிலீஷ்ல சொல்லும்போது அதனுடைய தாக்கமே மிக மிக குறைவு. ஸோ அப்படி எண்ணும் பொழுது நம்ம வர்ஸ்ட்ன்னு சொன்ன அந்த வார்த்தை மோசமானவங்க அப்படின்னும் பொழுது அதனுடைய வீரியம் எப்படி இருக்கு? அதிகமாக இருக்கிறது. அது வர்ஸ்ட் பர்சன்னா அது பெரிய இம்பாக்டே கிடையாது. அது வந்து இன்டென்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறையும். அதனால அந்த வார்த்தை கூட நாம வந்து கண்டிப்பாக யாரையுமே சொல்லக்கூடாது. பை டிஃபால்ட்டா அது டக்குன்னு வந்துருது. ஏன்னா அது இத்தனை ஆண்டுகள் நம்ம பேசி பேசி மேக்சிமம் கெட்ட வார்த்தை அது ஒண்ணுதான் இருக்கும் இல்லையா? மோசமானவங்க அதை வந்து டக்குன்னு நம்ம வந்து சொல்ல ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? நீங்க சொல்றீங்களோ இல்லையோ, நான் அந்த ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டே இருப்பேன் நான். ஸோ அதனால இப்ப எவ்வளவோ குறைச்சிட்டேன். ஆனா அடுத்தவங்கள வந்து நம்ம அந்த மாதிரி வந்து அவங்க தவறானவங்களா இருந்தாலும் அந்த சூழ்நிலையில நம்மள வந்து மிகவும் அதாவது பாதிப்படையக்கூடிய ஒரு விஷயத்துல நம்மள வந்து அவங்க இக்கட்டுல வந்து நிறுத்தி இருந்தாலும் அந்த வார்த்தையை மட்டும் நாம கண்டிப்பாக சொல்லக்கூடாது. அதாவது ஒருத்தரை நிந்திக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள் வந்து நாம கண்டிப்பா சொல்லக்கூடாது. அதுதான் ரிலேஷன்ஷிப் என்ன ஆகுது? ஸ்பாயில் ஆயிடுது இல்லையா? உறவு முறைகள்ல வந்து நமக்கு வந்து அந்த பந்தம் என்பது இல்லாமல் போய்விடுகிறது. நம்ம பேசுறது நிஜமா கூட இருக்கலாம். அந்த நபர் மோசமான நபராக கூட இருக்கலாம். நமக்கு அநேக துன்பங்களை இழைத்தவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் நாம் அந்த வார்த்தையை பிரயோகிக்க கூடாது இல்லையா? ஸோ இந்த இந்த மொழிபெயர்ப்புல இருந்து நமக்கு என்ன தெரியறது? ஸோ ரகுகரனுடைய செயல்பாடுல இருந்து நமக்கு என்ன தெரியறது? அவர் வந்து ஒரு பிராமணர், வைஷ்ணவருக்கு குற்றம் இழைக்க கூடாதுன்றார். அவர் சத்திரியரா இருக்கிறதுனால அது ஓகே. ஆனா நாமெல்லாம் ஒரு சாதாரண மக்கள். நம்ம வைஷ்ணவர்களுக்கு மட்டும் கிடையாது. நான் வைஷ்ணவாக்கு கூட நாம வந்து குற்றம் இழைக்கக்கூடாது. தேவையில்லை. ஏன்னா அந்த கர்ம பந்தனத்தோடையும் நாம் என்ன ஆகிறோம்? இணைந்து விடுகின்றோம். அதற்காக மீண்டும் ஒரு பிறவி எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாம தள்ளப்படுகின்றோம். அதனால நாம எந்த ஒரு குற்றத்திற்குமே நாம தெரிஞ்சு நாம குற்றம் இழைக்க லாகாது. அதனால யாரையாவது நம்ம வந்து ஏதாவது சொல்லணும், கடும் சொற்களால சொல்லக்கூடிய அந்த அந்த வார்த்தைகளை நாம வந்து தவிர்த்து விட வேண்டும். ஓகே, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்மளால அடுத்தவங்கள கன்வின்ஸ் பண்ணி பேசக்கூடிய அந்த ஒரு வார்த்தைகள் நம்மிடம் இருந்தால் அதை மட்டும்தான் நாம வந்து பிரயோகப்படுத்த வேண்டும். ஓகே. ஸோ சந்திரன், தீ, காற்று, சூரியன், சந்திரன் மற்றும் குபேரனின் ஆயுதங்களுக்கு கூட நான் அஞ்சுவதே கிடையாது. யார் சொல்றது? மன்னர் ரகுகணன். ஆனா அவர் எதுக்கு மட்டும் அஞ்சுகிறார்? அந்தனரிடம் குற்றம் செய்வதற்கு நான் மிகவும் அஞ்சுகிறேன் இல்லையா? அது எவ்வளவு பெரிய அபராதம் என்று அவர் நினைக்கிறார். ஸோ இந்த ஒரு லைனை வச்சே நாம் என்ன பண்ணணும்? நம்மளோட இருக்கவங்களோட நாம இந்த சாது சங்கத்துல இருக்கிறவங்க கிட்ட எப்பொழுதுமே அன்போடு பேசுறதுக்கு நாம ரெடியா இருக்கணும். தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், அவர்கள் குற்றங்கள் இழைக்கிறத வந்து நாம அதை அலசி ஆராய வேண்டாம் இல்லையா? ஒருத்தருடைய செயல்களை நாம் அரசி ஆராய்ந்தோம் என்றால் அங்கே மீதம் எதுவுமே இருக்காது. வெறும் குற்றங்கள் மட்டும்தான் இருக்கும். ஓகே. ஏனென்றால் மனிதனாகப்பட்டவன் எங்கே குற்றம் என்று தேடக்கூடிய ஒரு அந்த ஆவலை வந்து வளர்த்து கொண்டிருப்பான். அதனால அவன் டக்குன்னு ரியாக்ட் ஆயிடும். அதை நம்ம குற்றம் கண்டுபிடிக்கக்கூடிய அந்த ஒரு செயலையே நம்ம வந்து மறந்து விட வேண்டும். எல்லாருமே குற்றம் இழைக்கிறவங்க தான். அப்படி இருக்கும் பட்சத்துல நாம் அதை பெரிதாக மனசுல வச்சுட்டு அதையே நம்ம அடுத்தவங்களுடைய செயல்கள் எல்லாத்துலயுமே என்னென்ன குற்றம் இருக்குன்னு நம்ம பார்க்கக்கூடிய அந்த அந்த நிலைக்கு போகவே கூடாது. அது நமக்கு என்ன ஆகும்னாக்கா அந்த நபருடைய குற்றத்திற்கான தண்டனையை நாமளும் சேர்ந்து அனுபவிப்போம். இதுதான் தாத்பரியமே. ஓகே. அவர் 100% அனுபவிக்கிறதும், அதாவது நாம வந்து அவர்கிட்ட இருந்து ஒரு 50% கடன் வாங்குறதும் கண்டிப்பா நிகழும். அதனால அடுத்தவங்களுடைய குறைகள், அடுத்தவங்களுடைய குற்றங்களை நாம நம்முடைய வார்த்தைகளால
சம்பந்தப்படுத்தி கொள்ளவே கூடாது. ஆல்ரெடி நம்ம என்னெல்லாம் பண்ணமோ தெரியாது. இங்க நம்ம இப்போ துக்காலயம் அசாஸ்வதமான நிலையில தான் அமர்ந்திருக்கோம் இல்லையா? ஸோ அப்படி நம்ம ஒவ்வொரு க்ஷணமுமே நமக்கு என்ன வியாதி வரும்னு தெரியாது. ஒவ்வொரு க்ஷணமுமே நம்மள வயோதிகம் வந்து அழைச்சுட்டே இருக்கு இல்லையா? ஸோ எவ்ரிடே வந்து வி ஆர் ரெடியூஸ் பை த ஏஜ் இல்லையா? ஸோ அதனால் நமக்கு பர்த்டே வந்தால் நம்ம வந்து பர்த்டே கொண்டாடுறத விட நம்முடைய ஆயுட்காலத்தில் ஓராண்டு குறைந்து விட்டது அப்படின்னா மரணத்தை நோக்கி ஒரு வருடம் வந்து நாம முன்னேறி சென்று கொண்டிருக்கின்றோம் என்று அர்த்தம். இதை நாம கண்டிப்பா நல்லா அலசி ஆராயணும். ஓகே, ஸோ இப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பார்க்கும் பொழுது நம்ம யாரையுமே வந்து மன வருத்தப்படக்கூடிய வார்த்தைகளை நாம பேசக்கூடாது. அந்த நபர் மிகவும் மோசமான நபராக இருந்தாலும் வந்து பேசலாகாது. ஏன்னா அந்த பாவத்தோடு நாம் என்ன பண்றோம், பிணைந்து கொள்கின்றோம். அதனால செய்யக்கூடாது. ஸோ இது சைதன்ய மகாபிரபு தசஸ்வமேதகா. எல்லாரும் பிரயாக்ராஜ் யாரெல்லாம் வந்திருந்தீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா இது தெரிஞ்சிருக்கும். நாம் அங்க சைதன்ய மகாபிரபுடைய பாதுகைகள், அதுக்கு எதிரிலே கங்கை நதியினுடைய இது, அங்கே ஒரு ஆர்ச்சில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த தசஸ்வமேத் காட்டுன்னு கூட எழுதியிருந்தது. அந்த இடத்துல தான் வந்து ரூப கோஸ்வாமிக்கு வந்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு உபதேசித்து அருளினார் என்பது சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, உபதேசிக்கும் பொழுது ஒரு வைணவனை அவமதிப்பது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை மிக தெளிவாக எடுத்துரைத்தார். ஹட்டி மத்தா இல்லையா? ஹட்டி மாதா மீன்ஸ் ஹாத்தி மீன்ஸ் அதாவது யானை. ஓகே, ஹாத்தின்னா ஹிந்தில யானை. மாதா அப்படின்னா அதாவது மாதா மீன்ஸ் மதம். ஓகே, மதம் என்றால் அகங்காரம். ஓகே, ஒரு திமிர் பிடிச்ச யானை வந்து ஒரு பூந்தோட்டத்துக்குள்ள நுழைஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? அந்த பூந்தோட்டமே வந்து துவம்சம் ஆயிடும் இல்லையா? ஸோ அது போன்றது தான் நாம வைஷ்ணவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அபராதம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாகம் இது. ஸோ வைஷ்ணவர் அபராதத்தினை வந்து மதம் கொண்ட யானைக்கு ஒப்பிடப்படுகிறது. ஸோ மதம் கொண்ட யானை என்ன ஆகும்? ஒரு தோட்டத்துல நுழைந்தால் அங்க இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே வந்து மிதிச்சு தள்ளி விட்டுரும் இல்லையா? அதுபோல வைணவனுக்கு குற்றம் புரிபவன் தனது ஆன்மீக செல்வங்கள் அப்படின்னு நாம செய்திருக்கக்கூடிய ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாத்தையுமே நாம் இழந்துரும். இதை ஃபர்ஸ்ட் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு வைஷ்ணவ அபராதம் பண்ணும் பொழுது நாம் இத்தனை ஆண்டுகள் வந்து நாம பக்தி பாவத்தில் நாம் செய்த சாதன பக்தியினுடைய மூலதனம் எல்லாமே வந்து போயிடும் ஃபுல் அண்ட் ஃபுல். அதுல இருந்து நம்ம வந்து நம்ம செய்யக்கூடிய நல்ல ஒரு ஆஸ்டாரிட்டிஸ்னாலதான் நம்முடைய கலங்கங்கள் எல்லாமே வந்து நீங்குகிறது. ஒருவேளை நம்முடைய செய்யக்கூடிய இந்த தவ வாழ்க்கையில வந்து நாம கிடைக்கக்கூடிய அந்த புண்ணியங்கள் எல்லாம் கரைந்தோடி விட்டால் அப்ப இங்க இருக்கக்கூடிய தேவையற்ற அழுக்கு அழிக்கிறதுக்கு வந்து எந்த சாதனமுமே கிடையாது இல்லையா? நாம செய்யக்கூடிய ஜபம், நாம சொல்லக்கூடிய இந்த அதாவது கீர்த்தனம், நாம கேட்கக்கூடிய அந்த ஸ்ரவணம், இதெல்லாம் தான் வந்து நம்மள தூய்மைப்படுத்துறது. அதெல்லாம் தான் ஆஸ்திகள். ஆன்மீக ஆஸ்திகள் வந்து நவவித பக்திஸ். அந்த நவவித பக்திஸ் பண்ணி அந்த நவவித ருச்சியை வந்து நாம கண்டிப்பா அனுபவிக்கணும் இல்லையா? அதுதான் ஆன்மீகத்துல ஒருத்தர் முன்னேறி இருக்கிறார் என்று எடுத்துரைக்கும். ஆனால் எது வரைக்கும் நாம் இந்த மாதிரி ஒரு சிஸ்டம்க்கு நாம போகலையோ அது வரைக்கும் நாம அமைதி காப்பது என்பது மிக மிக முக்கியம். ஸோ உண்மையிலே அடுத்த நபர் தவறு இழைத்தாலும் அவர் தவறு இழைத்தார் என்று நாம் என்ன பண்ணக்கூடாது, ஸ்ட்ராங்கா கம்யூனிகேட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அது இன்னும் வந்து அந்த மனிதருக்கும் நமக்கு இடையில வந்து ஒரு பெரிய பிரிவை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, அன்பனிடம் குற்றம் இழைத்தால் மிகவும் ஆபத்தானது. இதனை மகாராஜா ரகுகணன் நன்கு அறிந்திருந்தார். அவருமே செயின்ட்லி கிங் தான். அதனால் அவர் நேர்மையாக தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டார். அக்செப்டன்ஸ் ஆஃப் மிஸ்டேக்ஸ் வந்து அவ்வளவு சுலபத்துல யாருக்குமே வராது இல்லையா? அதாவது நாம் அடுத்தவங்களுடைய குற்றங்களை காணாம இருக்கிறதுக்கு பழகிறதுக்கு டைம் எடுப்போம். அடுத்தவங்களுடைய குற்றத்தை வந்து நாம சுலபமா கண்டுபிடிப்போம். ஆனா நாம தவறு இழைச்சதை வந்து அடுத்தவங்க முன்னாடி சொல்லுவோமா? அதுமே அந்த அளவுக்கு பெரிய மனசு நமக்கு கிடையாது இல்லையா? ஆனா இந்த இடத்துல ரகுகணன் என்ன பண்ணார்? தான் இழைத்த தவறை வந்து ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கூறுகிறார். திஸ் இஸ் அ ஹையர் குவாலிட்டி. இந்த சமர்ப்பணம் தான் ஒரு மனிதரிடம் இருக்க வேண்டும். இப்படி எல்லா மனிதர்களுமே இருந்து விட்டால் இந்த பிரபஞ்சத்துல போர் இருக்காது இல்லையா? உணவு வந்து அதிகமாகவே கிடைக்கும். எந்த காலகட்டத்திலுமே நமக்கு வந்து உணவுக்கும் இருக்கும் இடத்திற்கும் பஞ்சம் இருக்காது. ஆரோக்கியம் என்பது கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அனைத்துமே இறைவனை சார்ந்து நாம செல்கின்றோம். எப்பொழுது நம்முடைய நோக்கம் இறைவனை, அந்த எம்பெருமானரை தேடி செல்கின்றதோ அப்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நம்முடைய பாதையுமே வந்து
பக்குவம் அடைகிறது. எப்பொழுது நாம வந்து பொருட்செல்வத்தை தேடி அலைகின்றோமோ இல்லையா, அது வரைக்குமே வந்து நாம வந்து பகவானை நோக்கி செல்லவில்லை என்ற அந்த உணர்வு வந்து நமக்கு ஏற்படும். பொருட்செல்வம் தேவை, ஆனா தேவைக்கானதை மட்டும்தான் நம்ம தேடணும். தேவைக்கு அதிகமாக தேடக்கூடிய அந்த செயல் வந்து தேவையற்ற ஒன்று. இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு, ஈரானுக்கும் யுஎஸ்க்கும் போர் நடந்துட்டு இருக்கு இல்லையா. நியூஸ் எல்லாம் நான் பெருசா பாக்குறது இல்ல, ஆனா அதனுடைய சம்மரியா எங்க பிரபு வந்து சொல்லுவார். ஏன்னா அவர் தான் அதுல வந்து என்னவோ இவர் தான் நடுவுல மீடியேட்டர் போறாரோ என்னவோ நினைச்சுப்பேன். நான் எதுவும் நான் பேச மாட்டேன். ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு அந்த நியூஸ் யூடியூப்ல ஒன்னொன்னும் உட்காந்து நம்மளுடைய நாட்டுல இருக்கக்கூடிய போர் இதுல இருந்து ரிட்டையர் ஆனவங்க எல்லாம் அவங்களுடைய அவங்க பேசக்கூடிய இதெல்லாம் உட்காந்து கேட்டுட்டு இருப்பாரு. ஓகே, ஸோ அதெல்லாம் இன்டர்னல் எவ்வளவு ப்ரெஷர் எடுக்கும்ன்றது வந்து நான் சொன்னா அது நாட் ஹர்ட். அதனால்தான் நான் அது சொல்றதுக்கே போறதில்ல. ஆனா அதையும் தாண்டி எனக்கும் சொல்வார். ஸோ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்ப ட்ரம்ப் பார் எப்படி ஆயிட்டார் இல்லையா, ஈரான் பார் எப்படி பண்ணிட்டு இருக்கு. ஈரானை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டார் ட்ரம்ப் இல்லையா. ஸோ அதனால அதை எப்பவுமே நான் வளர்ந்த நாடு அப்படிங்கிற அந்த மமதை வந்து உண்டு அமெரிக்காவுக்கு இல்லையா. டெவலப்டு கண்ட்ரி அப்படிங்கிற அந்த இந்த இது உண்டு அவங்க கிட்ட, நிறையவே உண்டு ஆயுதங்கள் அப்படிங்கிறது ஒண்ணு. எல்லாருடைய நிறைய பேருடைய கோல்டெல்லாம் அவங்க கையில தான் கொடுத்து வச்சிருக்காங்க நிறைய கண்ட்ரிஸ் எல்லாமே. ஓகே, ஸோ அதெல்லாம் என்ன ஆகும், மறுபடியும் அவங்களுக்கு அந்த கண்ட்ரிக்கு அந்த கோல்டு போகுமான்றது வந்து மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஓகே, இப்போ அவங்க கையில ரிசோர்சஸ் கிடையாது இல்லையா. ரிசோர்ஸ்னா அவன்கிட்ட வந்து படை கிடையாது, போய் போர் முனையில நிக்கிறதுக்கான படை இல்லையா. பேஸ் அவன் என்ன பண்ணான், இத்தனை நாள் வந்து நிறைய சேர்த்து வச்சு நியூக்ளியர் பாம்ஸா ரெடி பண்ணிட்டு இருக்கான். ஸோ இதெல்லாம் எங்க போய் முடியும். இங்க வாழக்கூடிய நிலப்பகுதியே வந்து பூமி தாய்க்கு வந்து எவ்வளவு சங்கடத்தை கொடுத்துட்டு இருப்போம் நம்ம இல்லையா. வி ஆர் கிவிங் மோர் ட்ரபிள் டு பூதாய்க்கு. ஸோ தட் இஸ் வெரி, அதாவது தாய் வந்து பொறுமையா எல்லாத்தையுமே தாங்கின்னு இருக்கா இல்லையா. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அடியுமே பூமிக்கு வந்து வந்து நம்ம வீடு கட்டும்போது என்ன பண்றோம், நம்ம நிலத்தை தோன்றோம் இல்லையா, பூமி பூஜை பண்றோம். அங்க என்ன பண்றோம், வி ஆர் டேக்கிங் உத்தரவு கேட்கிறோம் நம்ம பூதாய் இடத்துல வந்து, அம்மா தாயே நான் இதெல்லாம் செய்ய போறேன், இந்த வீடு கட்ட போறேன், இந்த இடத்துல நான் வாழ போறேன் என்னுடைய குடும்பத்தோட பரிவாரத்தோட. ஸோ நான் எது தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த பூமி பூஜை போட்டு வீடு கட்டின பிறகு கூட வந்து அந்த கிரக சுத்தி பண்ணுவாங்க இல்லையா. நாளைக்கு கிரக பிரவேசம்னா இன்னைக்கு நைட் அந்த கிரக சுத்தி பண்ணுவாங்க. அதெல்லாம் என்னது, we are all asking the forgiveness தான். ஓகே, இன்டைரக்ட்லி we are asking all forgiveness. அவங்களுக்கான மரியாதைகளை செலுத்தி எஸ் எவ்ரிதிங் ஒரு அடி, ஈவன் நீங்க நிலத்தை உழும் பொழுது கூட நீங்க வந்து பூஜை பண்ணிட்டு கூட பண்ணுவாங்க. அந்த காலகட்டத்திலலாம் அந்த நியமங்கள் உண்டு. ஏனென்றால் எவ்ரிதிங் இஸ் வித் பர்மிஷன் தான் நம்ம செய்யணும். ஆனா இப்ப நடந்து கொண்டிருக்கிறது என்ன இல்லையா, என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இப்போ இல்லையா. ஸோ எல்லா இடத்துலையுமே அழிவு ஏற்படணும்ன்ற அந்த ஒரு நிலைக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்கு இல்லையா. ஒரு நியூக்ளியர் பாம்பு போட்டதனுடைய ஹிரோஷிமா நாகசாகி இன்றைய வரைக்குமே அவங்க வந்து எப்படி இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள் எத்தனை தலைமுறை வந்து அந்த அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஓட வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ இட் இஸ் நாட் ஈஸி. அது வந்து அவ்வளவு சுலபமே கிடையாது. அழிவு வந்து ஒரு நிமிஷத்துல அழிச்சிடலாம், நம்ம ஆக்கத்தை பண்ணுவது என்பது அவ்வளவு சுலபமே கிடையாது. ஆனா இதையெல்லாம் ஏன் இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடணும் சொல்லுங்க. நாம் என்ற மமதை, நான் உயர்ந்தவன் இல்லையா, நான் தான் அனைத்தும் இல்லையா, நான் தான் படைக்கின்றேன் இல்லையா, இப்படிப்பட்ட அதாவது இறைவனை விடுத்து நம்முடைய செயல்கள் எல்லாம் நான் என்ற அந்த ஐ அண்ட் மைண்ட், இதை வந்து ரெண்டு கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில வந்து தவிர்க்க வேண்டிய ஒரு வார்த்தைகள். ஆக்சுவலி யார் ஒருத்தர் ஐ ஐ ஐ என்றாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா அகங்காரத்தினுடைய அந்த இதோட வந்து ஒட்டின்னு இருக்காங்கன்னு அர்த்தம், பண்போட ஒட்டின்னு இருக்காங்கன்னு அர்த்தம் இல்லையா. அந்த ஐ என்ற வார்த்தையே வரக்கூடாது. ஸோ சாமானியமா இந்த ஆன்மீகத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வாட் வை இந்த கொஷின்ஸ் எல்லாமே கண்டிப்பா அதெல்லாமே வந்து ஒரு அதிகார தோரணையோட நடக்கக்கூடிய கேள்விகள் தான். இது என்ன அது என்ன இல்லையா, இதெல்லாமே அதிகாரம். இங்க அதிகாரம் செய்வதற்கு எதுவுமே கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நாம அதை புரிஞ்சுக்கிறோம். நாம செய்த கர்ம பலனுக்காக இங்க வந்து பிறந்தாச்சு,
வளர்ந்தாச்சு, வாழ்ந்துட்டு இருக்கோம், முடியக்கூடிய ஸ்டேஜுக்கும் வந்துட்டு இருக்கோம். சில பேர் இப்பதான் பிறந்திருக்காங்க, சில பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, சில பேர் இனிமேதான் முதுமையை வந்து எதிர்கொள்ள போறாங்க, சில பேர் ஆல்ரெடி முதுமை நோக்கி சென்று கொண்டு, சில பேர் வயோதிகத்துல ஆல்ரெடி வாழ்ந்துட்டும் இருக்காங்க இல்லையா? ஆனா இந்த வாழ்நிலையில எல்லாம் நம்முடைய மனசு எப்படியெல்லாம் மாற்றத்திற்கு எடுத்து செல்கிறது இல்லையா? சில பேர் சுயநலத்திற்காக பேசுகிறார்கள், சில பேர் வந்து அடுத்தவங்களுக்கு கட்டத்தையே கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிட்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் இருக்காங்க இல்லையா? எவ்வளவு மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஆன ஜனங்க நம்ம வாழ்ந்துன்றோம். ஆனா இங்கே மகாராஜா ரகுகணனுடைய அந்த குவாலிட்டியை நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். நம்மள அந்த குவாலிட்டியை நாம கண்டிப்பா டெவலப் பண்ணிக்கணும். தவறு இழைச்சிட்டாக்கா, அவன் தவறு இழைச்சவங்கிட்ட போயிட்டு நான் தெரியாம பண்ணிட்டேன்ப்பா, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு நீங்க ஒரே வார்த்தை சொல்லி பாருங்க. அடுத்து அவங்க உங்க மேல அன்புதான் பொழிவாங்களே தவிர உங்களை வந்து திட்டமாட்டான். ஏன்னா நாம போய் தவறு இழைச்சிட்டோம், என்னை மன்னிச்சிடுன்னு கேட்கும் பொழுது அங்கே என்ன இருக்கு? காம்ப்ரமைஸ், அன்பை வந்து நாம வந்து கொடுக்குறோம் இல்லையா? நம்முடைய அகங்காரத்தை வந்து விடுறோம். நாம நம்ம அகங்காரத்தை விட்டுட்டா அடுத்தவனும் அவனுடைய அகங்காரத்தை விடுவோம். எப்ப நாம நம்முடைய அகங்காரத்தை கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கோமோ அடுத்தவனும் அதே மாதிரிதான் அகங்காரத்தை கெட்டியா பிடிச்சிட்டு இருக்கோம். இந்த அகங்காரம் தான் ஒருத்தருடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய, அதாவது வீழ்ச்சி அடையறதுக்கான மூல காரணமே அகங்காரம் தான். எல்லாருக்குமே உண்டு அகங்காரம். நோவன் இஸ் நான் அகங்காரம் இல்லாத நம்ம பிறக்கவே இல்லை. 24 பண்போட நம்ம ஒரு பண்போடு தான் அதை வந்து வைராக்கியமா மாத்திக்கணும். நம்ம அப்படிப்பட்ட ஒரு மனநிலையை வந்து பக்தி மட்டும்தான் நமக்கு கொடுக்கும் இல்லையா? ஆபத்து வாய்ந்தவைகளாக வஜ்ராயுதம், தீ, யமதர்மராஜனின் தண்டனை, சிவபெருமானின் திரிசூலம் போன்றவற்றை கூறலாம். இதுல இருந்து நம்ம தப்பிக்கவே முடியாது இல்லையா? அதாவது இந்திரனுடைய வஜ்ராயத்தை வெல்றதுக்கு யாருமே கிடையாது இல்லையா? அந்த வெப்பன் வந்து பகவானால கொடுக்கப்பட்டது இல்லையா? ததிச்சி முனியினுடைய அந்த முதுகு எலும்பு இல்லையா? அவருடைய எலும்பை கொண்டு வஜ்ராயுதத்தை வந்து படைத்தார்கள் இல்லையா? சோ அந்த அளவுக்கு அவர் அதற்காகவே தன்னுடைய பிராணனையுமே விட்டார் ததிச்சி முனி இல்லையா? அதே மாதிரி சிவபெருமானுடைய திருசூலத்துக்கு முன்னாடி வெல்லக்கூடியது எதுவுமே கிடையாது. சோ அப்படி யமதர்மராஜனுடைய தண்டனை வந்து நம்ம தப்பிக்கவே முடியாது. யாராவது தப்பிக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஆனா இதெல்லாம் கூட எனக்கு பயமே கிடையாது அப்படின்னு யார் சொல்றது? மன்னர் ரகுகணன் சொல்றார் இல்லையா? சோ ஆனால் அவருக்கு ஒரே பயம் வந்துட்டது. இப்ப அவர் பேசின அந்த ஏளனமா பேசின அந்த வார்த்தைகள் வந்து எவ்வளவு பெரிய அபராதங்கள் அப்படிங்கறது வந்து உணர ஆரம்பிச்சார். பயம் வந்துடுச்சு அவர். அதை கண்டு அவர் வந்து பயப்பட்டார். சோ மானுட பரதரை போன்ற அந்தணர்களுக்கு இழைக்கப்படும் குற்றம் இவை எல்லாற்றை விட பயங்கரமான தண்டனை. இந்த தண்டனை வந்து வழங்கும். அதனால்தான் மகாராஜா ரகுணன் என்ன பண்ணார்? இம்மீடியட்டா பல்லக்குல இருந்து இறங்கி வந்து பரதருடைய தாழ் பணிந்து மன்னிப்பு கேட்கிறார். அதை மன்னிப்பு கேட்டாலே பாதி நமக்கு அந்த தண்டனையிலிருந்து நம்ம வந்து எஸ்கேப் தான். சோ அதனால நம்ம வந்து எந்த இடத்துல நாம உண்மையிலேயே தவறு இழைக்கின்றோம் என்பதை உணர்ந்தால் அந்த யாருக்கு நாம் அந்த தீங்கை இழைத்தோமோ அவரிடத்தில் சென்று மன்னிப்பு கோருவது என்பது மிகப்பெரிய ஒரு குவாலிட்டி. ஓகே, டிவைன் குவாலிட்டின்னே சொல்லணும். அதை வந்து நம்ம தெய்வீகமான ஒரு பண்பு, அது எல்லாருக்குமே வராது. அந்த மாதிரி பண்புகளை வந்து நாம வளர்த்துக்கணும். தத் புருஹி அசங்கே ஜடவன் நிகூட விஜ்ஞான வீரியோ விசரசி அபாரஹ வசாம்சி யோக கிருதிதானி சாதோ நனஹ சமந்தே மனசா விவேத்தும். வணங்கத்திற்குரிய ஐயனே, உமது மிகச்சிறந்த ஆன்மீக ஞானத்தின், இப்ப இதெல்லாம் யார் பேசுறது? ரகுகணன் வந்து ஜடபாரதர் நோக்கி பேசிட்டு இருக்கார். ஓகே, பாதிப்பானது மறைத்து வைக்கப்பட்டிருப்பது போல தோன்றுகிறது. அதாவது நீங்க உண்மையிலே ஒரு, அதாவது பக்தன், ஞானத்தில் நிலை பெற்றவர், தன்னுணர்வு நிலை பெற்றவர் என்பது வெளியில தெரியல, உள்ளுக்குள்ளதான் இருக்கு. உண்மையில் நீர் உலக தொடர்புகள் அனைத்தையும் தொலைத்து விட்டு இறை சிந்தனையிலே ஆழ்ந்திருக்கின்றீர். எவ்வளவு அழகான ரியலைசேஷன் ரகுகணன் இல்லையா? சோ எப்பொழுது அவருடைய வெளிப்புற தோற்றம் வந்து ஒரு பைத்தியக்காரனாக இருக்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுத்து உள்ளுக்குள்ள ஒரு ஆன்மீகத்தினுடைய அந்த ஜுவாலையோட அவர் வந்து வாழ்ந்துட்டு இருக்கார் இல்லையா? அந்த ஆன்மீகத்தோட சம்பந்தப்பட்டிருக்கார் பகவானோட. அதை வந்து யார் உணர்ந்தார்? ரகுகணன் உணர்ந்தார். இதனை தொடர்ந்து ஆன்மீக ஞானத்தில் நீர் அளவற்று வளர்ந்திருக்கின்றீர். இப்ப அவரை புகழாரங்கள் சூட்டுகிறார். யார? ஜடபாரதர். ஓகே, அப்படி இருக்க
ஏன் ஒரு ஜடத்தை போல அலைந்து கொண்டிருக்கின்றீர் என்பது எனக்கு அருள் கூர்ந்து உரை. ஏன் நீங்க வெளிப்புறத்துல இப்படி இருக்கீங்க, உட்புறமா அப்படி இருந்து? அதனால்தான் அவர் தவறு இழைத்தார். ஓ மா முனிவரே, யோக சித்திகள் அங்கீகரிக்கும் வார்த்தைகளையே நீர் பேசுகின்றீர். அவர் எல்லாமே ஞானதலத்திலிருந்து பேசுறார் என்றத ரகுகணன் வந்து ஒத்துக்கிறார். ஆயினும் நீர் கூறியவற்றை அறிந்து கொள்வதற்கு எமக்கு சாத்தியம் இல்லை. எனக்கு நீங்க சொன்னது எல்லாமே புரிஞ்சுக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை, அந்த அளவுக்கு ஞானம் இல்லை. அதனால அருள் கூர்ந்து நீங்க அதை வந்து எனக்கு விளக்குவீராக அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த அத்தியாயத்துல வந்து இந்த மாதிரி ரெக்வஸ்டா வைப்பார் யாரு, மன்னர் ரகுகணன். அடுத்த அத்தியாயத்துல ஃபுல் என்னது, போதனைகள் தான். ஓகே, பரதரை போன்ற மகான்கள் சாதாரண வார்த்தைகள் பேசுவது கிடையாது. உண்மையிலே நாம வந்து ஆன்மீகத்துல வந்து முன்னேற்றம் அடைகின்றோம் என்றால் நம்முடைய பேச்சு வந்து குறைந்திருக்க வேண்டும். ஓகே, அது வந்து சும்மா சைலண்டா இருக்கிறது கிடையாது. உண்மையிலே இந்த வார்த்தை பேசுவதால் யாருக்கு என்ன பாதிப்பு விளையும், யார் இதை எவ்வாறு எடுத்துக்கொள்வார்கள், அடுத்தவங்களுக்கு வந்து இது வந்து பாதிப்பு விளையக்கூடிய வார்த்தைகளா இருந்தா அதை பேசாமல் இருப்பது சிறந்தது அப்படிங்கிற அந்த ஒரு குவாலிட்டி எல்லாமே மகான்களிடத்துல உண்டு. அதனால நீங்க எந்த மகானையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 100 வார்த்தை பேசினா அவங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லையா? ஸோ காஞ்சி பெரியவாళ్ళ கிட்ட வந்து நிறைய பேர் வந்து இப்போ கியூல நின்று அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதங்கள், அவங்களுடைய உலகாயுத கஷ்டங்களை எல்லாத்தையுமே எடுத்துரைப்பாங்க. காஞ்சி மகான் வந்து அந்த உலகாயுத விஷயத்துக்கான தீர்வை வந்து கொடுத்திருப்பார். ஆனா அந்த தீர்வை வந்து அவர் கொடுக்கலன்னா அவர் என்ன பெரிய மகானா அப்படின்னு வந்து அவரையுமே பேச ஆரம்பிச்சிருவாங்க. எப்ப நமக்கு உலகாயுத உபாதைகளுக்கு ஒருத்தர் தீர்வு கொடுக்கலன்னா, அவருக்கு கொடுக்கக்கூடிய நிலையில இருந்தாலும் அவர் தரவில்லை என்றால் அவரை நாம வந்து ஒரு சாதாரண மனிதரை போல கூட நம்ம நினைக்க மாட்டோம். உண்மையிலேயே அந்த மகான் என்ன தீர்வு கொடுக்க வேண்டும், ஆன்மீக தீர்வு கொடுக்க வேண்டும். ஆனால் ஆன்மீக தீர்வு கொடுத்தா அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவத்துல நம்ம ஜனங்க இருக்காங்களா என்ன? கண்டிப்பா கிடையாது. அதாவது அதாவது அவங்களுடைய ப்ராப்ளத்துக்கு ஏத்தவாறு ஒருத்தர் தீர்வை எந்த மாதிரி தீர்வை கொடுத்தால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்துல இருக்காங்கன்றத அந்த ஞானி உணர்ந்தறிந்து அவங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான் ஞானதலத்துல நிலை பெற்றிருக்கக்கூடிய ஒரு மகானுடைய நிலை. இப்ப நாம எல்லாருமே வந்து 10 பேர் இருக்கோம். இப்ப நான் வந்து பத்மா மாதாஜிக்கு நான் தீர்வு வந்து பௌதீகத்துல கொடுத்தா ஃபர்ஸ்ட் அவங்க கண்டிப்பா ஏத்துப்பாங்க. ஆன்மீகத்துல கொடுத்தா ஓ இந்த மாதிரியான ஒரு விஷயம் கூட இருக்கா அப்படிங்கறத வந்து ஆச்சரியத்தோட கேட்டு எடுத்துப்பாங்க. ஆனா அதே வெறுமனே நான் ஆன்மீகத்தை மட்டுமே அவங்களுக்கு சொன்னேன்னா அவங்களுக்கு அது விளங்காது இல்லையா? அதுக்கான கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க இல்லையா? அதே போல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா. இப்ப பத்மா மாதாஜி இப்படி இல்லையா? அதே மாதிரி வந்து அனுசூய மாதாஜி எதுவுமே கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு புரிஞ்சிருக்கா இல்லையான்றது என்னால அனலைஸ் பண்ண முடியாது இல்லையா? அது மாதிரி ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு பாவமே ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதம். ஆனா அதே அனுசூய மாதாஜி கிட்ட மாதாஜி இது பண்ணுங்கன்னா அவங்க வித்தவுட் எனி செகண்ட் தாட் அதனுடைய அர்த்தம் என்னன்றது கேட்காம கூட பண்ணிடுவாங்க. அது அவங்களுடைய பாவம் இல்லையா? இதுல ஒருத்தர் உயர்வு தாழ்வு என்பது கிடையாது. ஒருத்தர் நாம் இப்படிதான் பழகி இருக்கோம் இத்தனை வருடங்கள். இன்றைக்கு ஒரு நாளைக்கு நாம் எல்லாத்தையும் மாற்றிக்கொள்ள முடியாது இல்லையா? அதனால நாம ஒரு மகான் கிட்ட போறோம்னா அந்த மகான் நமக்கு என்ன சொல்ல வரார் சாய்ஸை வந்து அவருக்கு கொடுத்துடணும். ஓகே, நம்முடைய பௌதீகத்துக்கான ஒரு விஷயங்களை வந்து நம்ம கேட்க கண்டிப்பா போகவே கூடாது. அதை ஃபர்ஸ்ட் கிரவுண்ட் ரூலா நம்ம வச்சு அமைச்சுக்கணும். நம்ம போனோடனே நமக்கு நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் ஆகுமா, நம்முடைய அதாவது வீட்டுக்கு நம்ம வீடு கட்டுவோமா, இந்த பிசினஸ் மேல போவோமா இல்லையா, எனக்கு இந்த சொத்து வாங்க முடியுமா, இப்படிதான் நம்ம வந்து போயிட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப நடக்கக்கூடிய சூழல்ல பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் வெரி வெரி, அதாவது அதை வந்து எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியல. இந்த நம்ம சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வந்து ஆரோக்கியமாக இல்லை. எதுவுமே ஆரோக்கியம் கிடையாது. வளரக்கூடிய பிள்ளைகளுடைய சூழ்நிலை, ஸ்கூல் என்விரான்மெண்ட்ஸ், வீட்டு சூழல், அதே மாதிரி இந்த உலகம் போய்கொண்டிருக்கக்கூடிய போர் முனைக்கான விஷயங்கள் எதுவுமே வந்து நன்மை பயக்கக்கூடியதாக இல்லவே இல்லை இல்லையா? எல்லோருக்குமே இது பாதகத்தை தான் உண்டு பண்ணும். அப்படிப்பட்ட சூழல், அதாவது அதுதான் உண்மையிலே நம்ம வந்து சொல்யூஷன் தேட வேண்டியது. அன்றாட நமக்கு உணவு கிடைக்கிறதான்றதுக்கான சொல்யூஷன் தேடுறதை காட்டிலும் இந்த மாதிரியான விஷயங்களை பத்தி நம்ம மனசுல கண்டிப்பா கேள்விகள் எழணும் இல்லையா? அப்பதான் நாம வந்து நம்மள நாம உணர்றதுக்கான பாதையில போயின்னு இருக்கோம்னு அர்த்தம். இவ்வளோ சாண்டிங் பண்றோம் இல்லையா? இப்படி நம்ம வந்து பக்திக்கான செயல்கள்ல வந்து நமக்கு சேவை கிடைச்சா செய்யறோம். இத்தனை பண்ணியுமே நாம வந்து இன்னும் நம்ம குறுகிய வட்டத்திலிருந்தே நம்முடைய ஆலோசனைகளை வைத்துக் கொண்டிருந்தால்
அது வந்து பாராட்டுக்குரியதே கிடையாது. அப்ப இன்னும் நாம வந்து இந்த குறுகிய வட்டம்னா நம்ம என்னதான் கேட்டுட்டே இருந்தாலும் அதனுடைய பாதிப்பு நல் பாதிப்பு என்பது நம்ம கிட்ட ஏற்படவே இல்லை. அது சொல்பவர்களுடைய கெப்பாசிட்டியா இல்லை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நம்முடைய கெப்பாசிட்டியா அப்படிங்கறது வந்து நாம தான் அலசி ஆராயணும் இல்லையா? சோ இங்க ஆன்மீக வாழ்வில் நாம் எந்த ஒரு மகாராஜை பார்க்கறதுக்கு போனாலும் இல்லையா, குருவை சந்திக்க சென்றாலும் அவர்களிடத்துல நாம ஞானத்தை பெறறதுக்கு மட்டும்தான் நாம வந்து இருக்கணும். குருவிடத்துல போயிட்டு நம்முடைய கஷ்டங்களுக்கு வந்து தீர்வு கேட்க கூடாது. அது அவர்களையுமே தர்ம சங்கடத்துல போய் விடும் இல்லையா? நாம கஷ்டத்தோட இருக்கோன்றத வந்து அவர் சொல்லும்போது நமக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் பண்ணணும்னு நினைப்பார் அவர் இல்லையா? அதையுமே ஒரு பிரார்த்தனையா வச்சு அவர் வந்து வரத்தை வாங்கி கொடுப்பார். இதெல்லாம் தான் நடக்கக்கூடிய உண்மையிலேயே ஆன்மீகத்தில் திளைத்தவர்கள் வந்து செய்யக்கூடிய செயல்கள் இதுதான். சித்திகளை அவங்க உபயோகப்படுத்தணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. ஆனா they will be forced to do. இல்லையா? கருணை, அந்த கருணை உள்ளத்தோடு இருக்கும்போது நம்ம முன்னாடி ஒருத்தர் சஃபர் ஆயின்னு இருக்காங்க அப்படின்னும் பொழுது அவங்க அதெல்லாம் செயல்படுத்தணும்ன்ற ஒரு தூண்டுதல் வந்து அவங்களுக்கு வரும். ஓகே, அந்த ஒரு விஷயங்கள். ஆனா அதையே வந்து பணமாக செய்யறவங்க வந்து they are not a real yogis இல்லையா? பணத்திற்காக சித்திகளை உபயோகப்படுத்துபவர்கள் வந்து உண்மையான யோகிகள் கிடையாது. என்ன, பணம் செல்வம் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவர்கள் தான் அந்த யோகிகள் இல்லையா? ஆனா பணத்தையே மையமாக வைத்துக் கொண்டு செய்பவர்கள் வந்து that is not a real யோகி. அதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். ஓகே, சோ பரதர் போன்ற ஆன்மீக வளர்ச்சி பெற்றோரின் வார்த்தைகளை புரிந்து கொள்வதற்கு அவற்றை கேட்பவனும் வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும். இப்ப உங்களுக்கு நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்ப நம்ம காஞ்சி பெரியவார்கிட்ட போயிட்டு நம்ம போயிட்டு ஞானத்தை பற்றி கேட்டோம்னா கண்டிப்பா அவர் ஒரு 2 மணி நேரம் கூட ஸ்பெண்ட் பண்ணுவார். நாம அதே நம்முடைய பௌதிக கஷ்டத்துக்கு பத்தி பேசணும்னா 1 நிமிஷம் தான் ஸ்பெண்ட் பண்ணுவார். ஏன்னா இதனுடைய தாக்கம் என்பது அவருடைய என்ன ஓட்டத்திலையுமே போய் நிக்கணும் இல்லையா? நாம சொல்ற விஷயம் கேட்டுட்டு அதுக்கு பதில் வேற சொல்லணும். அதனுடைய தாக்கம் வந்து அவருடைய ஆன்மீக இதுலயுமே வந்து கண்டிப்பா வந்து இடிக்கும். அதனாலதான் நம்ம எந்த ஒரு பெரியவா கிட்ட போனாலுமே நம்முடைய சுக துக்கங்களை தூக்கி அந்த குப்பை தொட்டியில கொஞ்சம் தூரமா வச்சுட்டு ஆன்மீக ஞானத்தை மட்டும் கேட்கணும், குருவிடத்துலன்னு போகணும், இந்த சிரவணத்தை பண்ணணும்னு போகணும். அந்த ஒரு இதை தான் நம்ம வளர்த்தோம். எப்படி இருந்தாலும் இந்த கஷ்டம் என்பது சில காலம், மீண்டும் வந்து ஆனந்தம் என்பது வரும், கஷ்டம் என்பது வரும், ஆனந்தம் என்பது வரும். இதுதான் வாழ்க்கை சக்கரமே. அப்படி இருக்கும் பட்சத்துல அதை நாம ஏன் பெருசா எடுத்துக்கணும் இல்லையா? எப்போ என்ன நிகழணும்ன்றது வந்து இறைவனுடைய சித்தம் இருக்கும். இறைவன் அனைத்துமே அவருடைய சித்தத்திற்கு ஏற்றவாறு தான் நிகழும் இல்லையா? அந்த எம்பெருமான் என்ன கொடுக்க போறார் என்றது அவருக்கு தான் தெரியும். நமக்கெல்லாம் நாம நன்மைகள் நினைக்கும் பொழுது நன்மையே வந்து சேரும். அந்த ஒரு நம்பிக்கை நம்ம கிட்ட கொள்ளணும். ஓகே, அப்படியே நம்ம வாழ்க்கையில வந்து கஷ்டத்தை சந்திக்கணும்ன்றது இருந்தா அது முந்தைய ஜென்ம பலனை நாம் அனுபவிக்கணும்னா அதையும் நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துக்கு இருக்கணும். இந்த ஒரு மன கெப்பாசிட்டி நம்ம வளர்த்துண்டாலே ஆட்டோமேட்டிக்கலி எல்லோரிடத்திலுமே நாம் அன்பு மட்டும் தான் பாராட்டுவோம், குற்றத்தை காண மாட்டோம். மேலும் வந்து குற்றத்தை வந்து அவங்கள வந்து மன்னிக்கக்கூடிய மனசுமே நமக்கு வந்துடும். இதுதான் நம்ம செய்ய வேண்டிய ஒன்று. பகவத்கீதை அர்ஜுனனிடம் இருந்து உரைக்கப்பட்டதை ஒழிய எல்லாத்தையுமே சொல்லல. ஏன் பகவான் வந்து பாண்டவர்களில் இருக்கக்கூடிய அர்ஜுனனுக்கு மட்டுமே தேர்ந்தெடுத்தார் இல்லையா? அப்படிங்கிறதுக்கு அவன் வந்து சரணாகதி அடைந்த பக்தன் இல்லையா? அந்த பஞ்ச பாண்டவர்களிலேயே அதாவது கிருஷ்ணரை விடுத்து அவரால் இருக்க முடியாது, அந்த மாதிரி ஒரு அவருடைய சமர்ப்பணம் இல்லையா? சோ மேலும் வந்து அவருடைய பக்தரும் கூட நண்பனும் கூட. அங்கே சாக்கிய ரசம் இருக்கிறதுலே ஹையஸ்ட் மாதுரியம், அதுக்கடுத்து வந்து சாக்கியம் இல்லையா? அதுக்கடுத்து வாசல்யம், தாஷ்யம், இதெல்லாம் லாஸ்ட் தான் வந்து அதாவது சாந்த ரசம். இந்த 5 ரசங்கள்லயே முதல்ல மாதுரியம், அதுக்கடுத்து சாக்கியம், அதுக்கடுத்து தான் வந்து வாத்சல்யம் அண்ட் தாஷ்யம். ஓகே, இப்படி நம்ம வரையறுக்கப்பட்டிருக்கு. அதுபோல் மகான்களும் வளர்ச்சி பெற்றவர்களும் பேசுவார்களே ஒழிய சூத்திரர், வைசியர், பெண்டிர், மதி குறைந்தோர். இங்க பெண்டிர் என்பவர்கள் வந்து எந்த மாதிரி பெண்கள் என்பதை பார்த்துக்கணும். ரொம்ப அழகா கொடுத்துருக்கார். இட் இஸ் நாட் ஜெனரலைஸ்டான பெண்கள்னு கிடையாது. ஆன்மீகத்துல குந்தி தேவி எடுத்துக்கோங்க இல்லையா? ஆன்மீகத்துல திளைத்திருப்பவர்கள் எல்லாம் வந்து பெண்கள் என்ற பேதபாவமே அந்த இடத்துல கிடையாது. வெறுமனே பௌதிகத்திலேயே உழன்று கொண்டிருப்பவர்கள் மட்டும்தான், அதாவது மதி குறைந்தோர் எனக்கூடிய லெஸ் இன்டெலிஜென்ட் பீப்புள் கீழே வருவாங்க. அது ஆணன்னா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். ஓகே,
சில சமயம் உயர்ந்த தத்துவ உபதேசத்தினை சாதாரண மக்களுக்கு அளிப்பது ஆபத்தாகிவிடும் இல்லையா? அதனால்தான் பியோர் டிவோட்டி உத்தம அதிகாரி என்ன பண்ணுவார், மத்தியம அதிகாரி நிலையில வந்துதான் எடுத்துரைப்பார். உத்தம அதிகாரி நிலையில இருந்து அவர் என்னைக்குமே வந்து உபதேசம் பண்ண மாட்டார். அது கண்டிப்பா புரியவும் புரியாது. ஓகே. ஆனால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கலியுகத்தில் வீழ்ந்துவிட்ட ஆத்மாக்களின் நன்மைக்காகவும் இல்லையா, நாம் ஓதுவதற்காகவும் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை வந்து இன்னும் அருமையான கருவினை நமக்கு அளித்திருக்கிறார் இல்லையா? அவர் தான் கொடுத்துட்டு போனார். அவர்கள் சூத்திரர்களாயினும் அவங்களுக்குமே இது எந்நிலையாயினும் மகாமந்திர ஜபத்தை பண்ணும்பொழுது அவங்களுக்கு நல்மார்க்கம் கிடைக்கும் இல்லையா? மக்கள் படிப்படியாக தூய்மை அடையும் பொழுது பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவத பாடங்களை அவர்களுக்கு உபதேசிக்கப்படுகின்றன. சோ அப்படின்னா பகவத்கீதை கிளாஸ் அட்டென்ட் பண்றதுக்கும் பாகவதம் கிளாஸ் அட்டென்ட் பண்றதுக்குமே வந்து நமக்கும் ஒரு குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். யாருக்கு இந்த பிராப்தம் கிடைக்கும் அப்படின்னாக்கா தூய்மை அடைந்தவர்களுக்கு. அப்படின்னா நாம ஜபங்களை சொல்லி சொல்லி பழகினவங்களுக்கு அவங்களுடைய அழுக்கெல்லாம் கிளியர் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்லி பகவத்கீதை கிளாஸஸ் இன்னும் ஹையர் லெவல் எடுத்துட்டு போறது, அடுத்து வந்து பாகவதம் கிளாஸஸை வந்து கண்டினியூஸா கேட்கறது, இந்த பிராப்தம் எல்லாமே இட்ஸ் அ பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ். உண்மையிலே நாம் எல்லாருமே தூய்மை அடைந்துட்டு இருக்கோம். ஓகே. இதை சொல்வதாலும் கேட்பதாலும் நம்மிடம் இருக்கக்கூடிய இருப்பு வந்து கிளியர் ஆகுது. காமம், குரோதம், லோபம், மதம், அக்ஷரம் இதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து விலக ஆரம்பிக்கிறது. நம்ம ஹிருதயம் வந்து கிளியர் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து பக்தியின் தரப்புல வந்து பூர்ணமா நம்ம மனசை வந்து லயிப்பதற்கான அந்த ஒரு பிராப்தத்தை வந்து நாம பெறுகின்றோம். ஓகே. லோகாயுத உலகியல் கொண்ட பெண்டீர் தான் வந்து சூத்திரர், அந்த த்விஜபந்து போன்றோர் ஆன்மீக முன்னேற்ற வார்த்தைகளை புரிந்து கொள்ள முடியாதவர்கள். சோ எது வரைக்கும் நாம் அடர்ந்த லோகாயுத விஷயத்துல உட்கார்ந்து இருக்கிறோமோ அவங்கதான் அத்தகைய பெண்டீர் தான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சாதாரண பெண்கள் கிடையாது. ஆன்மீகத்தில் திளைக்கக்கூடிய அந்த பெண்கள் இந்த கேட்டகரியில கிடையாது அப்படிங்கிறத நாம நன்னா புரிஞ்சுக்கணும். ஆயினும் ஒருவன் ஒரு சிறந்த வைணவரை சரண் புக வேண்டும். சோ நாம் எல்லாரும் இப்போ ஸ்ரீல பிரபுபாதருடைய திருவடிகளை சரண் புக வேண்டும். ஏன்னா அவருடைய எழுத்துக்களை தான் வாசிச்சுட்டு இருக்கோம். அவர் தான் நமக்கு இதெல்லாம் புரிய வச்சுட்டு இருக்கார். மேலும் தீட்சை பெற்றவங்க எல்லாம் குரு மகாராஜுடைய திருவடிகளை வந்து கண்டிப்பா சரணடையணும். அவர் பகவத் கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவத நூல்களின் உயர்ந்த கருத்துக்களை எடுத்துரைத்து சூத்திரங்களை ஒளிபெற செய்யும் கலையில் தேர்ந்தவராவார் இல்லையா? சோ அதாவது யாரு இதை எடுத்துரைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்ம ஸ்ரீல பிரபுபாதரை பத்தி தான் நம்ம பார்க்கணும் இல்லையா? ஆச்சாரியார்களை பற்றி எடுத்துரைக்கப்பட்டது. சைத்தன்ய மகாபிரபுவில் இருந்து வந்த இந்த பரம்பரையிலிருந்து வந்தக்கூடிய குருகளை பற்றி சொல்லப்பட்டது. அகம் சயோகேஸ்வரம் ஆத்மா தத்வ விதா முனீனாம் பரமம் குரும் வை பிருஷ்டும் பிரவர்த்தகிம் இஹாரணம் தத் சாக்ஷாத்ரிம் ஞான கலாவதீர்ணம். யோக சித்தியின் தலைவராக நாம் உண்மையே கருதுகின்றேன். இப்ப அவரை ஒரு ஞானியா ஏத்துக்கிறார் மன்னர் ரகுகணன். ஆன்மீக அறிவியலை, அதாவது இந்த பழம்பெரும் மெய்ஞானத்தை பற்றி நீ நன்றாக அறிந்திருக்கின்றீர். அதாவது தனக்கும் பகவானுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தம், ஞான விஞ்ஞானத்தை பற்றி நன்கு உணர்ந்திருக்கிறார் என்பதை இந்த இடத்துல ரகுகணன் வந்து சுட்டி காட்டுகிறார். கற்றறிந்த முனிவர்களுள் மிகவும் சிறந்தவர் அப்படின்னா ஜடபாரதருடைய உண்மையான நிலையை வந்து உணர்த்துக்கான பக்குவம் வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. மனித சமுதாயம் அனைத்து நன்மைக்காகவும் நீ பிறந்து ஆன்மீக ஞானத்தை அருள்வதற்காகவே நீ வந்திருக்கின்றீர் அப்படின்னு ஜடபாரதரால அநேகர் வந்து நன்மை பெறணும்ன்றது வந்து அதற்காக அவர் வந்து இந்த இடத்துல அவதரிச்சிருக்கார் என்று சொல்லப்படுது. நீரே கடவுளின் அவதாரமும், அதாவது ரெப்ரசன்டேட்டிவ் இல்லையா, ஞானத்தின் அம்சமுமான கபிலதேவரின் நேரடியான தூதரும் ஆவீர். ரெப்ரசன்டேட்டிவ் கபிலமுனி சாங்கிய தத்துவம் அவருடைய பிரதிநிதியா வந்து இந்த இடத்துல. ஏன்னா இவர் என்ன பேசினார், ஆத்ம தத்துவத்தை பற்றி பேசினார், சாங்கிய தத்துவத்தை பற்றி பேசினார். அதனால அதையே வந்து இவர் உணர ஆரம்பிக்கிறார். ஆன்மீக குருவே இவ்வுலகில் மிகவும் பாதுகாப்பான அடைக்கலம் எது, ஷெல்டர் இல்லையா, சேஃப்டியா இருக்கக்கூடிய ஷெல்டர் எது, இறைவனுடைய திருவடிகள், ஒரு குருவனுடைய பாதங்கள். ஓகே, அதை பத்தி தான் இந்த இடத்துல கேட்க போறார். கிருஷ்ணர் பகவத்கீதையில பின்வருமாறு உறுதி செய்கிறார். யோகிமாம் அபி சர்வேஷாம் மத் கதோநாந்திராத்மனக ஸ்ரத்தாவான் பஜதே யோமாம் சமயே யுக்த தமோ மதக. அதாவது எண்ணில் நினைத்து மெய்யறிவு தொண்டோடு என்னை தொடர்ந்து வணங்கும்
என்னில் நிலைத்து என்றால் இறைவனுடைய வியாபகங்களில் நாம் நினைக்கும் பொழுது, நாம வியாபித்திருக்கும் பொழுது இறைவனுமே அதற்கு நமக்கு விடையளிக்கிறார். அப்போ அவருமே நம்முடைய வியாபகங்களில் இருப்பார் இல்லையா? அப்படி நிலை பெற்று மெய்யறிவு தொண்டோடு, அதாவது நாம யார், மெய் என்றால் இந்த ஜீவன், ஜீவனுடைய அறிவு, ஜீவனை பற்றியான அறிவு, அந்த தொண்டோடு அந்த சேவையோடு என்னை தொடர்ந்து வணங்கும், அதாவது எப்பொழுதுமே இறைவனை அந்த எம்பெருமானாரை துதித்து யோகியர் பலருள் அவன் ஒருவனே அப்படிப்பட்டவன் யார் இருக்கான், அவன் யோகத்தை என்னோடு இணைந்திருக்கின்றான், அப்படின்னா சம்பந்தம் பட்டிருக்கின்றான் என்று பகவான் பகவத்கீதையில அர்ஜுனருக்கு சொல்றார். அவனே அனைவரிலும் தனி சிறந்தவன் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு இது லாஸ்ட் ஸ்லோகன் நினைக்கிறேன், இந்த 6th சாப்டர் 47. மானுட பரதர் ஒரு சிறந்த யோகி ஆவார். முன்பு அவர் மன்னராக இருந்தார் இல்லையா? சோ அவர் கற்றறிந்த முனிவர்கள் மற்றும் யோக சித்திகளின் தலைவர்கள் மிகச் சிறந்த மகானும் அவரே ஆவார். அவருமே ஒரு செயின்ட்லி பர்சன். ஒரு சாதாரண மாணவராக இருந்த போதிலும் முழுமுதற் கடவுளான கபில தேவர் அளித்த அனைத்து ஞானங்கள் உடையவராக ஜடபாரதர் விளங்கினார். ஆகையினால் அவரை முழுமுதற் கடவுள் என்றே நாம் கருதலாம். அப்படின்னா அவரை கடவுளுக்கு சமமான அவருக்கு மரியாதைகளை நாம கொடுக்க வேண்டும். ஆனால் அவர் கடவுள் கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும். ஓகே, சோ கடவுளுடைய பிரதிநிதியாக நாம் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆகையினால் அவரை தனது ஆன்மீக குருவிற்கான பக்திகளில் ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரர் என்ன சொல்றாருன்னாக்கா, சாக்ஷாத் தரித்வேன சமஸ்த சாஸ்திரை, நம்ம குரு அஷ்டகத்துல. ஓகே, மானுட பரதரை போன்ற மகான்கள் முழுமுதற் கடவுளை போன்றவர்களாகும். கடவுளை போன்று, கடவுள் என்று சொல்லவில்லை. இந்த வார்த்தையில நீங்க நல்லா மைண்ட்ல வச்சுக்கணும். ஏனென்றால் பிறருக்கு உபதேசிப்பதன் மூலம் அவர்கள் முற்றிலும் பகவானின் பிரதிநிதிகளாக இருக்கின்றனர். ஏன்னா இறைவன் நமக்கு என்ன சொல்லணுமோ இவங்க மூலியமா நமக்கு தெரியப்படுத்துறாங்க. அதனால இறைவனுடைய பிரதிநிதியாக அவர்களை நாம ஏற்றுக்கொள்ள வேண்டும். பரதர் இங்கே முழுமுதற் கடவுளின் நேரடி பிரதிநிதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறார். யாரால? மன்னர் ரகுகணனால. எப்படி எனில் பரமபுருஷ பகவானின் சார்பில் அவர் ஞானத்தை அருளி கொண்டிருந்தார். இப்ப எல்லாத்தையுமே அவர் உபதேசிக்க போறார். ஆகையினாலே ரகுகண மன்னர் ஆத்ம தத்துவம் என்னும் ஆன்மீக விஞ்ஞானத்தை பற்றி அவரிடமிருந்து அறிந்து கொள்வது சிறந்தது என்று முடிவு செய்தார். சோ குருவை நோக்கிதான் போயிட்டு இருந்தார். இங்கே இறைவனுடைய கிருபையால் அவருக்கு ஒரு குரு கிடைச்சார். அவருடைய அறிவுரைகளை ஏற்று அவர் நடக்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்கிறார். இவ்வேத உபதேசமும் இங்கே உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. சோ இதுவுமே அந்த இடத்துல தத் விஜ்ஞாத்தம் சாகுரம் ஏபாவி கச்சதி இல்லையா? அதாவது ஆத்ம தத்துவம் என்னும் ஆன்மீக விஞ்ஞானத்தை பற்றி அவரிடமிருந்து அறிந்து கொள்வதற்கு சிறந்தது என்று முடிவு செய்த அவர் இந்த உபதேசம் இங்கு எவ்வாறு செய்யப்படுகிறதுன்னா அடுத்து வரக்கூடிய ஸ்லோகங்கள்ல எல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஜிக்னாசுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ தத்துவங்களுடைய விவாதங்கள், இவர் கேள்வி கேட்பார். இப்ப எப்படி பரிஷித் மகாராஜா சுகதேவ கிட்ட கேட்டு இருக்காரோ அதே போன்றுதான். சோ அவ்வாறு நிலை இந்த இடத்துல சூழல் ஏற்படுத்தப்படுகிறது. மேலும் ஜிக்னாசா அறிந்து கொள்வதில் ஒருவனுக்கு விருப்பம் இருந்தால் அவன் மானுட பரதரை போன்ற குருவை அடைய வேண்டும் கண்டிப்பாக இல்லையா? சபை பவமானுலு லோக நிரீக்ஷனார்த்தம் அவ்யக்தலிங்கோ விசரதி அவிஸ்வஹி யோகேஸ்வரா நாம் கதிம் அந்த புத்திஹி கதம் விஷக்ஷதத்ரஹானுபந்தஹ. முழுமுதற் கடவுளின் அவதாரமான அந்த கபில தேவரின் நேரடி பிரதிநிதியாக நீர் இருப்பது உண்மை அல்லவா அப்படின்னா சாங்கிய தத்துவத்தை பத்தி சொல்றதுனால கபில தேவர் தான் சாங்கிய தத்துவத்தை எடுத்துரைச்சார். யாருக்கு எடுத்துரைச்சார்? தன்னுடைய அன்னையான தேவகூதிக்கு இல்லையா? மக்களில் உண்மையற்ற மனிதர் யார் என்பதை சோதிப்பதற்காக நீர் உம்மை ஒரு செவிட்டு ஊமை போல ஆக்கி கொண்டுள்ளீர் அப்படின்னா இவருடைய உணர்வு பார்க்கணும் இந்த இடத்துல. சோ ஏன் அவர் அப்படி இருக்கார்? ஊமைய போல செவிட போல ஏன் இருந்தார் அப்படிங்கிறது எல்லாமே அலசி ஆராயும் பொழுது சோ ஏன் இருந்தார் என்பது இதை யாருக்காவது அவர் சொல்லணும் இல்லையா? அதாவது இந்த ஞானத்தை பெற்றிருக்கக்கூடிய அவர் அடுத்தவங்களுக்குமே இது உபதேசிக்கணும். இப்போ இவருக்கு உபதேசிப்பார் ஆக்சுவலி. ஏன்னா அதை ரகுகரன் சப்மிஷன் பண்ணியிருக்கார், எனக்கு இதை எடுத்துரைங்க அப்படின்றத கேட்டிருக்கார். அதற்காக இது சொல்லப்படும். நான் இல்லற வாழ்வு
மற்ற உலக செயல்களில் மிகுந்து பற்றோடு ஆன்மீக ஞானத்தில் குருடனாக இருக்கின்றேன். அப்படின்னா உலகாயுத விஷயங்கள்ல தான் அவருடைய முதன்மை செயல். ஸோ அதனால இந்த உலகாயுதத்துல போகும்பொழுது ஆன்மீகத்துல வந்து நம்மளால முன்னேறிட போக முடியாது. இப்போது ஒளி பெற வேண்டும் என்பதற்காக நான் உமது முன்னே நிற்கின்றேன். ஆன்மீக வாழ்வில் நான் எவ்வாறு வளர்ச்சி பெற முடியும்? ஹவு டு இல்லையா, ஆன்மீகத்துல எப்படி முன்னாடி போறதுன்றது வந்து கேட்கிறார். மகாராஜா ரகுகணன் ஒரு அரசரின் பாத்திரத்தில் நடித்த போதிலும் அவர் மன்னனும் அல்ல. ஜடபாரதர் செவிட்டு ஊமையாக அவர் அப்படிப்பட்டவரும் அல்ல இல்லையா. அவரால் மன்னன் அறிவிக்கப்படுகிறார். இது போன்ற பதவிகள் எல்லாம் ஆத்மாவை மூடியிருப்பவையா இல்லையா. இந்த ஆத்மா வந்து பதவி, செல்வம், இந்த எதுக்குமே இந்த பிரபஞ்சத்திற்கே சம்பந்தமற்றது. ஸோ பகவத்கீதை 2.ல தேஹினோஸ்மின் யதா தேகே கௌமாரம் யவ்வனம் ஜரா இல்லையா. ததா தேகாங்கிற அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா உடல் கொண்ட இந்த ஜீவன் வந்து சிறுவயது, அதுக்கப்புறம் வந்து யவ்வனம், அதுக்கடுத்து மிடில் ஏஜ், இத்தனை மாற்றங்களுக்கு வந்து உட்படுகிறது இல்லையா. ஒவ்வொருவனுமே வந்து இந்த உடல்ல வந்து இருக்க வைக்கிறாங்க இல்லையா. நாம ஒரு உடலை ஏந்தி வருகின்றோம் என்றால் நம்முடைய கர்ம பலனை வந்து தீர்ப்பதற்காக தான் இந்த இடத்துல வரோம். ஸோ அதுக்கான ஒரு உடலை ஏந்தி நம்ம இந்த இடத்துல ஆத்மாவுடன் உடலுக்கும் அடையாளம் எதுவுமே கிடையாது, கண்டிப்பா கிடையாது. ஆத்மாவுக்கும் உடலுக்கும் எந்த அடையாளம் கிடையாது. இந்த சூக்ஷ்ம உடல்ல என்னெல்லாம் உணர்வுகள் பெண்டிங் இருக்கோ அதற்கேற்ற ஒரு ரூபத்தை கொடுத்து நாம இந்த இடத்துல அனுபவிக்கிறோம். எனவே உடலின் செயல்கள் அனைத்தும் மாயையே ஆகும். எல்லாமே தற்காலிகம் தான், எதுவுமே பர்மனன்ட் கிடையாது. பரதர் போன்ற சாதுக்களுடன் கொண்ட தொடர்பினால் மன்னர் ரகுகணன் ராஜா என்னும் தோரணையில் தான் செய்யும் செயல்கள் அனைத்தும் மாயையே ஆகும் என்பதை ஞானத்தினை வந்து பெறுவதற்கு சம்மதித்தார். அப்படிப்பட்ட ஞானத்தை அங்க நிமித்த மாத்திரம்தான் செயல்படணும்ன்றதை வந்து உணர ஆரம்பிப்பார். சோ அவர் தான் மன்னர் அப்படின்னார் இல்லையா, அந்த இதெல்லாம் இனிமே வந்து அடிபட்டு போகும். அவர் மானுட பரதரின் ஞானத்தை பெறுவதற்கு சம்மதித்தார். இதுவே அவரது நிறைவு நிலையின் ஆரம்பம். இப்ப இனிமேதான் அவர் வந்து அந்த அமைதியான ஒரு சூழலுக்கு வந்து அவர் போட்டிருக்கக்கூடிய இது என்னது கடகால். ஓகே, சோ இனிமேதான் அந்த பக்தியில அவர்கிட்ட ஞானத்தை பெற்று இனிமே பக்தி பண்ணி அவர் வந்து முன்னாடி இருந்த அந்த பௌதீக இதுலயும் வந்து பக்குவமாக செயல்படுறதுக்கான முயற்சிகளை வந்து கண்டிப்பா தேடுவார். மேலும் வாழ்வின் மதிப்பு மற்றும் ஆன்மீக விஞ்ஞானத்தினை அறிந்து கொள்வதில் மகாராஜா ரகுகனை போல் ஆர்வமுடையவர்கள் பரதரை போன்ற மகான்களை வந்து அணுகுதல் வேண்டும். அதாவது கேட்பவங்க ரகுகனை போல இருக்கணும், சொல்பவர்கள் பரதரை போல இருக்கணும். இதுதான் ஒரே சிம்பிள் சென்டென்ஸ். தஸ்மாத் குரு பிரபத்தியதே ஜிக்னாசு இல்லையா. குரு பிரபத்தியதே, குருவினத்தில் நம்ம சரணாகதை அடையும் பொழுதுதான் வந்து ஜிக்னாசா இதெல்லாமே வந்து நிகழ ஆரம்பிக்கும் இல்லையா. சோ ஸ்ரேயே உத்தமம், ஸ்ரேயே என்றாலே வந்து குட் திங்ஸ் இல்லையா, அதுவுமே வந்து மங்களகரம் என்று சொல்லப்பட்டது. முழுமுதற் கடவுளின் பிரதிநிதியான ஜடபாரதரை போன்ற ஒரு குருவை வந்து மனித வாழ்வின் குறிக்கோளை பற்றி அறிந்து கொள்வதற்காக ஒருவர் அணுக வேண்டும் கண்டிப்பா இல்லையா. சோ குருவிடத்துல மட்டும்தான் நாம ஞானத்தை வந்து பெற முடியும். அதனால அவர்கிட்ட நாம எப்படி அவருக்கு தொண்டு புரிந்து அடக்கத்தோட கேள்விகள் கேட்டு உண்மையான ஞானத்தை கண்டவர் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து உபதேசிப்பார். ஓகே, சோ நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். வாஞ்ச கல்பதாருண்யேஷ கிருபா சிந்துபேவச்ச பதீதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्ण कृष्ण